இட்லியா? ஓகே, ஃபைன் ஃபைன் ஃபைன். உங்க வீட்ல பாட்டு ஏதோ போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. மோகன்தாஸ் பிரபு போட்டாரு மாதாஜி, போன் பண்ணி சொல்றேன். இன்னைக்கு சாட்டர்டே ஒரு பஜன் நடக்குது மாதாஜி. Hare Krishna Prabhu, thank you Prabhu for the short notice and your support. Hare Krishna Mohandas Prabhu, Hare Krishna. Hare Krishna Prabhu. So நம்ம எல்லாம் ஒரு ஒரு பிளான் பண்ணலாம். நம்ம இந்த திவ்ய தேசங்கள் எல்லாம் போறது. ஸோ உங்களுக்கு எப்படி எல்லாம் முடியறது? தமிழ்நாட்டிலேயே நியர்லி யாரு நம்ம பார்த்தசாரதி பிரபு தான் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காரு லிஸ்ட் ஆஃப் திவ்ய தேசாஸ் இன் தமிழ்நாடு. நியர்லி ஒரு 70 to 80 இருக்கும் போல இருக்கு தமிழ்நாட்டிலேயே திவ்ய தேசங்கள். ஆமா, திவ்ய தேசங்கள் நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்கிறதே. மெஜாரிட்டி திவ்ய தேசங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ எனவே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பெரிய யாத்திரை எல்லாம் என்என்டி பிரபுஜி கண்டக்ட் பண்ணுவாரு. அதுல நீங்க எல்லாரும் கலந்துக்குவாங்க. நாம ஒரு தமிழ் டீமே ஒரு யாத்திரை அதுல ஸ்ரீரங்கம் மெயினா நம்ம கவர் பண்ணணும். ஓகே, சோ திருப்பதிக்கு எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியாது. அது ரொம்ப ரிஸ்கான ஒரு இது. நமக்கு யாராவது தெரிஞ்சவங்க, உங்களுக்கு யாராவது திருப்பதியில தெரிஞ்சவங்க அகாமடேஷன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஹை லெவல்ல யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தா கண்டிப்பா அதை நம்ம ஒன்லி திருப்பதி போயிட்டு வர்றதுக்கு பார்க்கலாம். எஸ் பிரபு. அடுத்த வருஷம் நம்ம எல்லாருமே நம்ம பகவானுடைய அருள் இருந்தா அடுத்த வருஷம் நம்ம இன்னைக்கு கருட சேவை இன்னைக்கு ஒரு கருட சேவை பண்ணது இல்லையா, அந்த கருட சேவைக்கு நம்ம அடுத்த வருஷம் பிளான் பண்ணலாம். ஓகே, எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி இருக்காங்க மாதாஜி. எங்க மல்லிகா மாதாஜி? ஆமா, மல்லிகா மாதாஜி அங்கதான் இருக்காங்களா? காரைக்கால் பக்கம் தானா? ஆமா, காரைக்கால் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானும் இருக்கேன் பக்கத்துல மாதாஜி, நாச்சியார் கோயில். ஓ ஓகே, ஐ திங்க் அந்த பத்மா மாதாஜி வீட்டுக்கு போயிடலாம். பத்மா மாதாஜி இருக்காங்க, நமக்கு இருக்காங்க மாதாஜி எல்லாரும். மல்லிகா மாதாஜி வீட்டு எல்லாரும் வீட்டுக்கும் போயிட்டு நம்ம தங்கிட்டு ஒரு ஹோட்டல் கூட பக்கத்துல ஏதாவது இருந்தா கூட பத்தலன்னா புக் பண்ணிக்கிட்டு நம்ம இருந்துட்டு வந்துடலாம். ஓகே, சரியா? நான் சாப்பிடுற அந்த இதுல உங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன் மாதாஜி. உங்களுக்கும் உண்டு கண்டிப்பா. சோ அன்போட நீங்க எது கொடுத்தாலுமே கண்டிப்பா வாங்கிக்குவோம், கண்டிப்பா வாங்கிப்போம். பழனிக்கு வாங்க மாதாஜி, நான் பழனியில இருக்கேன். கண்டிப்பா அங்க திவ்ய தேசம் என்ன இருக்குன்னு பாத்துட்டு அதுக்கப்புறம் தான் மாதாஜி. என்கிட்ட லிஸ்ட் ஆஃப் திவ்ய தேசங்கள் இருக்கு. நான் அந்த திவ்ய தேசங்கள் மோகன்தாஸ் பிரபுக்கு தான் குடுக்கலான் இருக்கேன். சோ அந்த லிஸ்ட் கொடுத்து நம்ம ஜர்னி எல்லாம் எப்படி பிளான் பண்ணலாம், அந்த நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எது, அதெல்லாம் பார்த்து நம்ம செய்யலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்ப போற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க மாதாஜி? இப்பதான் பேசுறாங்க. ஓகே மாதாஜி. பகவான் மனசு வச்சா சீக்கிரம் போலாம். நாளைக்கு வெண்ணத்தாழி வரும். ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாரும் பிளான் பண்ணலாம், டோன்ட் வரி. எப்படி பண்ணலாம் அப்படிங்கறது இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். வில் பிளான் அண்ட் டூ தி திங்ஸ். ஓகே, எனவே விருந்தாவனம், துவாரகா இதெல்லாம் பிரபுஜி பிளான் பண்ணுவார். ஈவன் அயோத்தியா ஆல்சோ ஹி மே பிளான்.
ஸோ அதனால நார்த் சைடு எல்லாம் நம்மளால போயிட்டு வர்றது, நம்மளே பிளான் பண்ணி போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஓகே, கோஆர்டினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? இதுல என்னன்னா டிவோட்டிஸ் உடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கங்க லோக்கல்ல இருக்கிற டிவோட்டிஸ் உடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை. ஸ்ரீரங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஸ்ரீரங்கம் விசிட் பண்றதுக்கு கண்டிப்பா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகே, சோ அதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம, ஏன்னா ஸ்ரீரங்கம் கோயிலே ரொம்ப பெருசா, இட் வில் டேக் டைம் டு, அந்த கோயில் பிரகாரமே வந்து ஒரு வாட்டி சுத்தி வர்றதுக்கு இட் வில் டேக், பெரிய கோயில்னு சொல்றாங்க. நான் இது வரைக்கும் போனது கிடையாது. சாமியை பாக்குறது ரொம்ப கஷ்டம் மாதாஜி. அப்படியா? ஆமா மாதாஜி. நம்ம ஒரு அன்சீசனா நம்ம ஒரு எப்ப பார்த்தாலும் கூட்டம், கியூல நிக்கணும். ஓகே, ஆனா என்ன பாத்திரலாம். ஸ்ரீரங்கத்துல வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து அங்க ரொம்ப நிறைய வாட்டி போயிட்டே இருப்பாங்க, மந்த்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ். அவங்க கிட்ட கேக்குறேன், சம் கனெக்ட்ஸ். தர்ஷனத்துக்கு வேணா நான் கேட்பேன், ஆனா அங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஸ்டேயிங் இதெல்லாம் வந்து எனக்கு கண்டிப்பா தெரியாது. ஸோ அதனால அதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து, சின்ன ஹோட்டலா இருந்தா கூட பரவாயில்ல, நீட்னஸ் இருக்கணும், கிளீன்லினஸ் இருக்கணும். நல்லா இருக்கும். திருச்சியில நல்லா இருக்கும். திருச்சியில ஸ்ரீரங்கத்துல இருக்காது மாதாஜி. திருச்சியில நல்ல நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸ்ரீரங்கத்துல கூட இப்ப கொஞ்சம் ஒரு சிலது இருக்கு மாதாஜி. இது ஊரே அதான் ஸ்ரீரங்கம் மாதாஜி. எங்க அக்கா ஆத்துக்கார அங்கதான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புறேன், எல்லாம் பேசுறேன். நீங்க போறப்ப கண்டிப்பா சொல்லுங்க மாதாஜி. லாவண்யா மாதாஜி, தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ வெரி மச். போறப்போ நான் உங்களுக்கு அதெல்லாம் கன்வே பண்றேன் கண்டிப்பா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ரொம்ப கூட்டம் இல்லாத அன்னைக்கு போகணும் மாதாஜி. என்னைக்கு இருக்கா, இன்னைக்கு இருக்கும். ஆமா, அது நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தா உள்ள ஓடிடலாம் நம்ம. கொஞ்சம் காசு எதிர்பார்ப்பாங்க நீங்க நார்த்ல எல்லா கோவிலுமே கொஞ்சம், அது ஸ்ரீரங்கத்துல கொஞ்சம் நிறைய பணம் போடுங்க அப்படியே வாயை விட்டு கேட்பாங்க மாதாஜி. நார்த்ல அப்படிதான் மாதாஜி. நீங்க வேற, அவங்க நீங்க ஒரே இடம் தான் பாக்குறீங்க. நார்த்ல என்ன ஆச்சுன்னாக்கா, சாக்ஷி கோபால் கோயிலுக்கு போனோமா, உள்ள போன பிறகு வெளியிலேயே வந்து 1100 rupees நீங்க வந்து அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போர்ஸ் பண்ணி கட்ட வச்சுட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல விட, அன்னதானம் தான் பே பண்ணிட்டோம். உள்ள போயிட்டு நம்ம அந்த துளசி மாலை கொடுத்ததுக்கு, நீங்க சாமி பாதத்துல வந்து துளசி மாலை போடுறதுக்கு 500 ரூபாய் கொடுத்தாதான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லைன்னா வந்து, அதாவது பிராமினுடைய சாபம் வந்து சாபம், அது வேற சொல்லிட்டாங்க. அதனால மாதாஜி இல்ல அந்த மாதிரி நடக்காம ஸ்ரீரங்கத்துல நான் உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறேன். எங்க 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 அக்கா ஆத்துக்காரு தான் அங்கதான் இருக்காரு, பாஷ்யம் சொல்லிட்டு. அதனால இன்னொருத்தரும் இருக்காரு, எங்க ரிலேட்டிவ், எங்க அண்ணாவோட மாமனார் இருக்காரு. அங்கதான் தாயார் சன்னதியில பூஜை பண்ணிட்டு இருக்கா. நான் உங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். எப்ப போலாம் அப்படிங்கறது வந்து நீங்க எல்லாருமே டிசைட் பண்ணி எனக்கு சொன்னீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க மாதாஜி. லாவண்யா மாதாஜி, நானு பழனியில இருக்கேன். கண்டிப்பா இது பண்ணி கொடுப்பேன். கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஒரு பாட்டு பாடிட்டு நம்ம வந்து சக்சஸ் பண்ணலாம். ஸ்ரீரங்கம் கோயிலையும் பாலிடிக்ஸ் எல்லாம் நிறைய வந்துச்சு. எல்லா கோயிலுமே இருக்கு மாதாஜி, நீங்க அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாம் நம்ம எல்லாருமே நம்முடைய குணாதிசயங்களால நம்ம எப்பவுமே வந்து யாரோடையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அவ்வளவு சுலபத்துல நடக்க மாட்டோம். அதுதான் இந்த கலியுகத்தினுடைய பண்பே. அப்படி இருக்கும்போது நம்ம வேறுபட்டு நம்ம எல்லாருமே சாந்தமா இருந்துட்டா அப்புறம் இது கலியுகமே கிடையாது இல்லையா? எல்லாருமே எல்லாத்தையுமே ஏத்துண்டாக்க இது கலியுகமே கிடையாது இல்ல. கலகங்கள் நிறைந்ததுதான் இந்த கலியுகம். தட் இஸ் த எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். அதனால நம்ம வந்து அதை பத்தி வருத்தமே படக்கூடாது. சோ ஏதாவது எக்ஸ்பெக்டட் பண்ணதுக்கும் வித்தியாசமா நடந்தா மட்டும்தான் நம்ம ஷாக்கிங் ஆகும் இல்லையா? அதனால இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். அதனால வந்து இதெல்லாம் நம்ம சகஜம். அவங்களும் பொழைக்கணும் இல்ல மாதாஜி, இந்த காலத்துல இருக்கிற விலைவாசிக்கு அவங்களுக்கு. அதனால நாம என்ன பண்ணணும்னாக்கா, தாராளமா கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை எடுக்கணும். அவங்க பேசுற விதம் தவறுதான், ஆனா நம்ம கண்டிப்பா கொடுப்போம். மினிமம் 100-200 போடுவோம் இல்லையா? ஒரு தட்டுல போடும்போது ஒரு 100-200 கூட போட மாட்டோமா? கண்டிப்பா போடுவோம். ஆனா அதை வந்து வற்புறுத்தி வந்து வாங்கறது வந்து அவங்களுடைய இது. நம்ம அதெல்லாம் போய் we should not go and dig it actually. அது நமக்கு எதுக்கு? அவங்க கர்ம பலனோட நாம எதுக்கு வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறது இல்லையா? அதை பத்தி பேசி நமக்கு தேவையே இல்லை. அதனால we should leave it actually. Okay மாதாஜி,
சொல்லுங்க மாதாஜி. ஸ்ரீரங்கம் 7 o'clock ஈவினிங் போனீங்கன்னா நல்லா தரிசனம் பார்த்துட்டு ஃப்ரீயா கூட இருக்கும் மாதாஜி. பெருமாளை அப்படிங்களா? வந்து 2-3 தடவை பார்த்துட்டு வரலாம் மாதாஜி. அப்படிங்களா? நான் எந்த கோயிலுக்கு ஆ போனாலும் கோயிலுக்கு இது வரைக்கும் 2 வாட்டி, எக்ஸப்ட் திருப்பதி தவிர, திருப்பதி ஒரே வாட்டி தான் தரிசனம் பண்ண முடியும் என்னால. ஓகே. ஆ ஆனா அதே வந்து வேற எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் 2-3 வாட்டி போயிட்டு பார்த்துட்டு வந்துருவேன் நான். ஓடி So ஓடி that அந்த is போய் my மாதிரி nature. பண்ணலாம். 7 o'clock ஓடி ஓடி போயிடுவேன் ஈவினிங் நான். 7 o'clock போனாதான் நானும் அதே ஃப்ரீயா பண்ணுவேன். இருக்கும் மாதாஜி. அது என்ன, அது குடு என்னவோ குடு தெரியாது. எனக்கு என்ன புத்தின்னு எனக்கும் தெரியாது. ஐ டோன்ட் நோ எதனால அப்படி எனக்கும் அதே ஓடுறேன்னு. மாதிரிதான் மத்தாச்சு. குடுகுடுன்னு ஓடி போய் கியூல நின்னு பார்த்துட்டு செகண்ட் டைம் வந்துருவேன் அந்த டைம்க்கு. அவங்கள எல்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு. கரெக்ட். நான் இந்த ஒரு சின்ன பாட்டு பாடிடுறேன். நீங்களும் திருப்பி பாடுற மாதிரி இருந்தா பாடுங்க. பாடிட்டு நம்ம ஆக்ட் ஆஃப் டிவோஷனுக்கு போலாம். ஓகே. ஜய ராதே ஜய கிருஷ்ணா ஜய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாத மதன மோகனா. ராதே ராதா ஜய ஜய கிருஷ்ணா கிருஷ்ணா ஜய ஜய மாதவன். அண்ணா தெரியல மத்தாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, அது கரெக்டா இல்ல அதுல. ரொம்ப நாளாச்சு மாதாஜி பாட்டு பாடுனீங்க, ரொம்ப அழகா இருக்கும் நீங்க பாடினது. இன்னைக்கு நீங்க ஃபுல்லாவே பாடுங்க மாதாஜி. பாடுங்க, நீங்களே பாடுங்க மத்தாச்சு. நீங்க Okay, நாங்க கேட்டுக்கிறோம் மாதாஜி. மாதாஜி இதுல ரிலிக்ஸ் எனக்கு ஃபுல்லா மனப்பாடமா தெரியாது, அதனாலதான் அதுல கரெக்டா இல்லைன்ட்டு. இஸ்கான் டிசைர் இதுலதான் கரெக்டா வரும். இதுல இல்ல, இல்ல வீடியோ ஆடியோவா இருக்கு. PDF நமக்கு PDF தான் JK songs also is normally okay, Mataji. பட் அதுல ஏதோ மிஸ்டேக் இருக்கு. அப்படின்னா முன்னாடி Okay. செகண்ட் லைனே கரெக்டா இல்ல பிரபு. Okay. நவ கிருஷ்ணா ஸ்டோரி மியூசிக் PDF இதெல்லாம் இருக்கணும். எஸ், இது கரெக்டா இருக்கு. ஜய ராதே ஜய கிருஷ்ணா ஜய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாத மதன மோகனா. ஜய ராதே ஜய கிருஷ்ணா ஜய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாத மதன மோகனா. श्याम कुंड राधा कुंड गिरी गोवदाना कालिंदी जमुना जय जय महावाना. जय राधे जय कृष्णा जय वृंदावना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना. केशी घाट बंसी बाटा दुवादश कानन जहाँ सबे लीला कोइलो श्री नंद नंदन. केशी घाट बंसी बाटा दुवादश कानन जहाँ सबा लीला कोइलो श्री नंद नंदन. श्रीनंद जशोदा जय जय गोपगाना श्री दामादि जय जय धेनु भक्षगाना. श्रीनंद जशोदा जय जय गोपगाना श्री दामादि जय जय धेनु भक्षगाना. जय ऋषभानु जय कीर्तिदा सुंदरी जय पौर्णमासी जय अभ्रनागरी. जय ऋषभानु जय कीर्तिदा सुंदरी जय पौर्णमासी जय अभ्रनागरी.
जय जय गोपेश्वर वृंदावन माजा जय जय कृष्ण सखा बट बजराज जय जय गोपेश्वर वृंदावन माजा जय जय कृष्ण सखा जय राम गाता जय रोहिणी नंदन जय जय वृंदावन बसी जट जाना जय राम गाता जय रोहिणी नंदन जय जय वृंदावन बसी जट जाना जय द्विज पत्नी जय नाग कन्यगान भक्ति तेज हरा पैलो गोविंद चरण जय द्विज पत्नी जय नाग कन्यगान भक्ति तेज हरा पैलो गोविंद चरण जय जय राधा श्याम जय जय रास लीला सर्व मनोरमा श्रीरास मंडल जय जय राधा श्याम जय जय रास लीला सर्व मनोरमा जय जयोज्वल रस सर्वरस सार परत्या भावे जहा ब्रजते प्रचार जय ज्वल दास सर्व सर्वरस सार परत्या भावे जहा ब्रजते प्रचार श्री जानवी पाद पद्मा कोरियो स्मरण दीना कृष्ण दासा को हे नाम संकीर्तन श्री जानव पाद पद्मा कोरियो स्मरण दीना कृष्ण दासा को हे नाम संकीर्तन जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம எந்த ஸ்டான்ஸால Thank you for your sweet song. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ ஃபார் கிவிங் தி ரொம்ப வண்டர்ஃபுல். நல்லா இருந்துச்சு. தேங்க்யூ மாதாஜி. பாட்டு யார் எழுதுனா? தீன கிருஷ்ணதாசா. இந்த நம்ம துளசி ஆரத்தியும் இந்த பாடலும் ஏற்றினவர் வந்து தீன கிருஷ்ணதாசா. அதான் லாஸ்ட் லைன் பாத்தீங்கன்னாக்கா தீன கிருஷ்ண அந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாடல் ஆக்சுவலி. சோ நாம இதுல எந்த பேராகிராஃப் வரைக்கும் முடிச்சோம் எனக்கு ஞாபகம் இல்ல. யாராவது குறிச்சு வச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி அந்த லாஸ்ட் பேராகிராஃப் மாதாஜி. அதுல இருந்து படிக்கணும். 22ல லாஸ்ட் பேராகிராஃப். சைத்தன்ய சரிதாமிரத்தில் பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையும் அதுல இருந்து படிக்கணும். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் கிருஷ்ணதாச கவிராஜ முன்னுரையா டாபிக் ஒண்ணா? முன்னுரையில தான் இங்கிலீஷ் நம்பர் 12 சம்மரி ஆஃப் கடைசி பேரா. எத்தனாவது பக்கம்? 12. ஓகே. கர்மா கிருஷ்ணதாச கவிராஜ தாஸ். சோ நீங்க வாசிங்க. நாரத பஞ்சார்த்த விதி. ஐ திங்க் கடைசி வந்துட்டோம்னு நினைக்கிறதுல இல்லையா? ஆமா மாதாஜி, இன்னும் 1 பேஜ் இருக்கு. 1.5 பேஜ் இருக்கு. ஆச்சு. திங்க் எங்கயோ பார்த்தேன் நான் கிருஷ்ணதாச கவிராஜ்.
சோ இந்த எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதம், கிருஷ்ணதாச கவிராஜ், இந்த பேராகிராஃப் முடிச்சுட்டோம்ல, நம்ம இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா? அது படிக்கணும் மாதாஜி. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி அது படிக்கணும். ஓகே ஓகே. சித்திரலேಖ மாதாஜி வாசிங்க. ஓகே மாதாஜி. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சைத்தன்ய சரிதாமிரதத்தில் பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்ல அதிர்ஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுகிறது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வின் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதீக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழு முதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பறந்திருக்கின்றார் என்றறிகிறோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராய் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவாக கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் தம்மை பல தேவராகவும், சங்கர்ஷனாகவும், வாசுதேவராகவும், அனிருத்தராகவும், பிரத்யும்னராகவும், ராமராகவும், நரசிம்மராகவும், வராகராகவும் விதித்துக் கொண்டார். அதுபோல் பல்வேறு பிற அவதாரங்களாகவும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களாகவும் விதித்துக் கொண்டார். இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளைப் போல் எண்ணற்றவை என்று விளக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல அவரது தூய பக்தர்களின் தமக்குள் உடையவராவார். பிரம்ம சம்ஹிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத்து சித்து ஆனந்தத்தில் மொழி நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படிங்க படிங்க படிங்க. பக்தி தொண்டு என்பதற்கு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் உன்னத இன்பத்திற்கு சாதமாக இருக்கும் கிருஷ்ண உணர்வு செயல்களை நிறைவேற்றுவது என்று பொருளாகும். அவ்வாறின்றி பகவானின் உன்னத நலத்திற்கு பாதகமான செயல்கள் பக்தி தொண்டால் ஏற்றுக்கொள்ளப்படமாட்டா. சான்றாக அசுரர்களான ராவணன், கம்சன், இரண்யகசிபு போன்றவர்கள் எப்போதும் கிருஷ்ணரையை சிந்தித்துக் கொண்டனர். ஆனால் அவரை தங்கள் பகைவராக சிந்தித்தனர். இவ்வாறாக சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஒரு சத்தம் வருது மாதாஜி. ஆஃப் பண்ணிட்டேன். அவங்க பேர் அவங்க அது இதுக்குனால இனிமே வராது. சாக்கடைக்கு கம்பி போட்டிருக்காங்கல்ல, அது மேல வந்து போனா வரும். தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பேராகிராஃப்ல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, சைத்தன்ய சரிதாமிரதத்தை ஏற்றினவர் கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி அவர்கள் இயற்றினார். அவர் என்ன அவருடைய உணர்தல்ல இருந்து நிறைய ரெஃபரன்சஸ் நம்ம பிரபுபாதர் நிறைய புக்ஸ் எல்லாமே ரெஃபர் பண்ணிதான் அதனுடைய சாராம்சமாக தான் எப்படி வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானமா பாகவதத்தை வியாசதேவர் ஏற்றினாரோ, நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வாசிக்கிறோம், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அப்புறம் ஈஷோ உபனிஷத், இப்படி பல்வேறுபட்ட பிரபுபாதர் 80 புஸ்தகங்களை எழுதிட்டு போனார். ஆனா அதுல எல்லா வியாக்கியானங்களையும் பாத்தீங்கன்னாக்கா அநேக குருமார்களுடைய, அதாவது முந்தைய ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள், அவங்க எழுதியிருக்கக்கூடிய ஒரு பக்தியின் தரப்பிலும் சரி, ஒவ்வொரு உபனிஷத்கள் தரப்பிலும் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வியாக்கியானங்கள் எல்லாத்தினுடைய சாராம்சமா தான் பிரபுபாதர் இந்த இடத்துல கொடுத்திருக்காரு. சோ நிறைய ரெஃபரன்சஸ் உண்டு இல்லையா? இந்த இடத்துல பார்க்கும்போது லார்ட் சைத்தன்யா சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? யார் ஒருவர் ஒரு ஆன்மீக குருனுடைய அனுகிரகத்தை பெறுகிறார்களோ, உண்மையிலே அது பகவானுடைய கருணையால் தான் அவர்கள் பெறுகிறார்கள். அவருடைய கருணையின்றி ஒரு ஆன்மீக குரு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. சோ யாரெல்லாம் அதிர்ஷ்டம் பெற்றிருக்காங்களோ அவங்க இறைவனுடைய அருள் பெற்றிருந்தால் ஒழிய அவங்களுக்கு குரு மார்க்கம் என்பது கிடைக்க பெறாது. அதனாலதான் நாம எல்லாருமே we need to seriously think about that. நீங்க எல்லாரும் 16 ரவுண்ட் பண்றவங்க 4 ரெகுலேஷன்ஸ் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு இனிஷியேஷன் கோர்ஸ் கூட போயிட்டு இருக்கு இல்லையா? யாரெல்லாம் இன்னும் 16 ரவுண்ட்ஸ் பண்ணல, இது வரைக்கும் இனிஷியேஷன் எடுத்துக்கல, ஷெல்டர் எடுத்துக்கல அப்படின்றவங்க எல்லாருமே தயவு செஞ்சு மேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு 4-5 மாசம் கழிச்சு கண்டிப்பா இனிஷியேஷன் உண்டு. ஆனா அதுக்குதான் இந்த இனிஷியேஷன் கோர்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டே வராங்க. நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் ஆஃப் ஐடிசி கோர்ஸ் பண்ணியிருக்கேன். இனிமே யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா 1 more round ஆல்சோ ஐ வில் டேக். அது எனக்கு ஒன்னும் ஐடிசி கோர்ஸ் எடுத்து மறுபடியும் ஒரு வாட்டி எக்ஸாம் கூட கொடுக்கலாம். ஓகே. சோ ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு யாரெல்லாம் இனிஷியேஷன் எடுத்துக்க போறாங்களோ அவங்களுக்கு சர்டிபிகேட் கண்டிப்பா உண்டு.
ஓகே, ஆல்ரெடி எவாலுவேஷன் பண்ணி நான் வச்சுட்டேன் நான். பட் உங்களுக்கு யாருக்கு வந்து இனிஷியேஷன் எடுக்க போறீங்களோ அவங்களுக்கு சர்டிபிகேட் இஷ்யூ பண்றது கண்டிப்பா நடக்கும். அதனால நீங்க எல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. ஒன் ஹூ இஸ் சீரியஸ் அபவுட் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இஸ் கிவன் பை கிருஷ்ணா த இன்டெலிஜென்ஸ் டு கம் இன் கான்டாக்ட் வித் போனஃபைட். ரொம்ப அற்புதமான வரி இது எல்லாமே. இல்ல யார் வந்து ரொம்ப அதாவது பக்தியில வந்து போகணும் அப்படிங்கிறது, எல்லாருக்குமே பக்தியில போகணும்னு இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு சீரியஸா இருக்காங்க அது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு அதற்கு முயற்சி செய்யறாங்க, எந்த அளவுக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பகவானே வந்து அவங்களுக்கு வந்து புத்தி கூர்மையை கொடுக்கிறார். சோ யாரோட அதாவது யாரோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு, ஒரு ஆன்மீக குருவோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான புத்தியை வந்து பகவானே கொடுக்கிறார். இதெல்லாம் அவருடைய கருணையால் தான் நமக்கு கிடைக்கின்றது என்பது அழகா வந்து சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைத்திருக்கிறதாக கிருஷ்ணதாச கவிராஜ தாகூர் வந்து, கவிராஜ கோஸ்வாமி அவர்கள் தாகூர் அவர் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல எடுத்துரைத்திருக்கிறதா இந்த இடத்துல வந்து சில பிரபுபாதர் அவர்கள் வந்து மேற்கோள் காட்டுகிறார். In this way, the whole jurisdiction of Krishna consciousness is directly under the spiritual. So இப்படி நாம் இதெல்லாம் இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் வாசிக்க வாசிக்க ஒன்று நமக்கு என்ன புலப்படுகின்றது என்றால், இறைவனுடைய கருணை இல்லாமல் நம்மளால எந்த ஒரு ஆன்மீகத்திலும் சரி, பௌதிகமே நம்மளால செயல்படுத்த முடியாது, ஆன்மீகத்துல நம்ம எதையுமே எடுத்து வைக்க கூட முடியாது. சோ அவருடைய கருணை என்பது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. So there is nothing to do with the material world. பௌதிக உலகத்தோட அந்த கருணைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் ஆன்மீகத்துல முன்னேறணும்னா பகவானுக்கு பக்தி தொண்டில் நம்ம பூரணமாக நம்மளை நாம சமர்ப்பித்துக் கொள்ளணும். அவ்வாறு பூரணமாக சமர்ப்பிக்கிறக்கூடிய அந்த பக்தியை வந்து பகவான் வந்து எப்பொழுதுமே நிராகரிப்பதே கிடையாது. அவர் வந்து அதற்கான பலனையும் நமக்கு வந்து கொடுக்கிறார். அது நமக்கு தான் புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கிடையாது. So he is expanded. பகவான் வேறு, அவருடைய விரிவங்கங்கள் வேறு கிடையாது. எல்லாம் அவருக்குள்ளேயே அடக்கம். அநேக ரூபங்கள் இல்லையா, நாம் எல்லாம் அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். அவர் எண்ணற்ற விரிவங்கங்களை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார் இல்லையா. சோ அப்படி இருந்தாலுமே எல்லாம் அவருக்குள்ளேயே, அதாவது எல்லாம் அவரும் அந்த விரிவங்கங்களும் எல்லாம் ஒன்றுதான். வெவ்வேறு ரூபங்கள், நாமளும் நரசிம்மரா பாக்குறோம், ராமரா பாக்குறோம் இல்லையா, வாராகரா பாக்குறோம். திருப்பதிக்கு போனா முதல்ல வாராக சுவாமியை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துக்கிட்ட இருக்கக்கூடிய வாராக சுவாமியை வணங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ மேலும் கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ் டு முதல் விரிவங்கம், சதுர் விரிவங்கம்ல பலதேவராக, பலதேவர்ல இருந்துதான் அந்த மீதம் இருக்கக்கூடிய 4 முதல் சதுர் விரிவங்கம் இல்லையா. சோ ஆதிசங்கர்ஷ்ணர், அடுத்து வசுதேவர், அனிருத்னர், பிரத்யும்னர். மீண்டும் வந்து கிருஷ்ணா வந்து டைரக்ட் அந்த எக்ஸ்பான்ஷன் எதுனாக்க நாராயணர் வைகுண்டத்துல. சோ அவருடைய விரிவங்கம் நாராயணரிலிருந்து விரிவங்கம் என்னன்றது வந்து நம்ம படிச்சிருக்கோம். 2ஆம் சங்கர்ஷ்ணர் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. சோ அநேக விரிவங்கங்கள் எல்லாம் நம்ம 2வது சதுர் விரிவங்கமும் படிச்சோம் நம்ம இல்லையா. மூல சங்கர்ஷ்ணர், வாசுதேவர், அனிருத்னர், பிரத்யும்னர். சோ மேலும் இந்த பௌதிக உலகத்துல பகவான் அவதரித்து வரும்பொழுது அநேக காம்பினேஷன்ஸ்ல தான் அவர் வர்றது. விஷ்ணு தத்துவங்கள் எல்லாம், அது சக்தி ஆவேச தத்துவங்கள், இந்த மாதிரி தத்துவங்கள் அடிப்படையிலையும் வந்து வரார் பகவான் வந்து இல்லையா. ராமராக, நரசிம்மராக, வாராகராக, இப்படி வெவ்வேறு விதமான அவதாரங்களை வந்து பகவான் எடுத்துட்டு வரார். அண்ட் விஷ்ணு தத்துவங்களும் வந்து எல்லையற்ற விரிவங்கங்களும் நம்ம பார்க்கின்றோம். எல்லாவற்றையுமே நம்ம இங்க பாக்குறதுல பாகவதத்துல நாம கண்டிப்பா மேக்சிமம் கவரேஜ் உண்டு பாகவதத்துல. சோ அதுல வந்து நம்ம படிச்சுட்டேதான் வருவோம். ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஆல்ரெடி வாரகர் படிச்சுட்டோம் நம்ம இல்லையா, நீல வாரகர் இல்லையா. சோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு வந்திருக்கோம். ஸ்ரீ கிருஷ்ணா இன்க்ளூட்ஸ் ஆல் சச் எக்ஸ்பான்ஷன்ஸ் அண்ட் as well as his pure devotees. அதாவது ஒரு பக்தன் என்ற ரூபத்திலேயே வந்து பகவான் வருகிறார். இப்போ சைத்தன்ய மகாபிரபு அப்படிதான் வந்தார் இல்லையா. சோ பக்தன் என்ற ரூபத்திலேயே பகவான் ஸ்வயம் இறங்கி வருகின்றார். பிரம்ம சமீதிலையுமே வந்து பிரம்மர் என்ன பாடுகிறார், the Krishna's expansion are all complete in eternity, blissful and cognizant. அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய, காக்னிசன்ஸ்னா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். so we can understand him. அவருடைய விரிவங்கள் நித்தியமானது, ஆனந்தமயமானது, அதாவது புரிந்து கொள்ள முடியாது.
சோ இப்படி அவருடைய விரிவங்கங்களை பற்றி பிரம்மர் ரொம்ப அழகாக பாடுகின்றார் பிரம்ம சமேதில். டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னாக்கா மீன்ஸ் டு ப்ராசிக்யூட் கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டிஸ் தட் ஆர் ஃபேவரபிள் டு த டிரான்சென்டல் பிளஷர் ஆஃப் த லார்ட். உண்மை இது ஒருதான் மெயின் பாயிண்ட் இதுல நம்ம பார்த்துக்கணும். எதையுமே நம்ம வந்து இறைவனுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய திருத்தொண்டே இருக்க வேண்டும். நம்ம செய்யக்கூடிய அந்த அதாவது பகவானுக்கு திருத்தொண்டு, பகவானுடைய கடைக்கண் பார்வை பார்க்கும் பொழுது அவர் ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா? நாம் அவர் தரப்பில் கொண்டிருக்கக்கூடிய அன்பு, பக்தி இதையெல்லாம் கண்டு பகவான் வந்து நம்மள வந்து ஒரு நம்முடைய பக்தியினுடைய தன்மையை எண்ணிக்கொண்டு அவர் வந்து பேரானந்தம் கொள்கிறார். நாம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு கூட வந்து திருப்தி அளிக்கக்கூடிய நிலை வருது. ஆனா உண்மையிலே அந்த மனசு நம்ம திருப்தி கொள்கின்றோம் இல்லையா? அது எல்லாம் வல்ல இறைவன் திருப்தி அடையக்கூடிய தன்மை. நம்ம பக்தி தொண்டு செய்யும் பொழுது ரொம்ப அழகா ஒரு காரியத்துக்கு போறோம், ஒரு திருத்தொண்டுக்கு போறோம். இப்ப ராதிகா மாதாஜி போயிருக்காங்க, நல்லபடியா பகவானை எல்லாம் கருட சேவை எல்லாம் சேவிச்சுட்டு அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வருவாங்க இல்லையா? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எந்த புனித தலங்களுக்கு போனாலும் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா உண்டு. சோ அதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது நம்ம ஆனந்தம் கொள்கின்றோம் நினைக்கிறோம். உண்மையிலே எல்லாம் வல்ல இறைவன் ஆனந்தம் கொள்கிறார். உள்ள மனசுக்குள்ள ஆனந்தம் பெறுவது யார்? பரமாத்மாவா இருக்கக்கூடிய அவர் தான். அதுக்கப்புறம் நாம தான் நம்முடைய இந்த புலன்களை கொண்டு சிறிது ஆனந்தம் நம்ம கொள்கின்றோம் இல்லையா? நாம எல்லாம் இந்த பௌதீகத்துல வந்து அதாவது எப்பவுமே வந்து சிக்கி கொண்டிருப்பவர்கள் தான். ஆனால் நம்முடைய சந்தோஷம் எல்லாமே சுகம் துக்கம் எல்லாம் வந்து தற்காலிகமானதாக தான் இருக்கும். சோ ஆனா இந்த பக்தியில வரக்கூடிய அந்த ஆனந்தத்தை நம்ம எத்தனை தடவை எண்ணி பார்த்தாலுமே அது நமக்கு வந்து ஒரு மாதிரி பேரானந்தத்தை அளிக்க வல்லது. மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்தால் எப்படி சஞ்சயன் சொல்வான் இல்லையா கடைசியில. சோ இந்த அதாவது ரொம்ப அழகான இந்த கிருஷ்ணா அர்ஜுனா என்னக்கூடிய இரு மகாத்மாக்களுடைய உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் இல்லையா? அப்படிதான் சஞ்சயன் வந்து இறுதியில முடிப்பான். அதை வந்து மீண்டும் மீண்டும் எனக்கு வந்து எண்ணி பார்த்து நான் வந்து பேரானந்தத்தை அடைகின்றேன்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரர் கிட்ட வந்து கான்வர்சேஷன் பண்ணுவான் இல்லையா? யாரு? சஞ்சயன். அசாதாரணமான நம்பிக்கையும் இல்லையா, பலமும் சத்தியம் எல்லாமே தர்மம் எல்லாம் இருக்கின்றது. இவங்க ரெண்டு பேருடைய செல்வம் எல்லாமே நியாயம் எல்லாம் இருக்கும். இவங்க ரெண்டு பேர் எங்க இருந்தாலுமே இருக்கும்ன்றத வந்து நிறைவு செய்வார் யாரு? சஞ்சயன் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டிஸ். சோ அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் வந்து நமக்கும் கூட கண்டிப்பாக கிடைக்கும். இறை தொண்டில நாம் ஈடுபடும் பொழுது நமக்கு அந்த ஆனந்தம் என்பது தானாகவே வந்து சேருகின்றது. ஆனா அது எப்பவுமே எண்ணி பார்த்து நாம வந்து மகிழக்கூடிய ஒரு தன்மை. ஆனா அதே நம்ம பௌதீக செயல்ல ஈடுபடும் பொழுது ஒரு 2 வாட்டி நினைப்போம். ஒரு பிக்சர் போய் பார்த்துட்டு வரோம்னா அந்த ஆக்ஷன் ஹீரோ வந்து நமக்கு பிடிச்சிருந்தா 1 வாட்டிக்கு 2 வாட்டி பார்ப்போம். இப்ப ரஜினி பிக்சரே நம்ம வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? நம்ம 1 வாட்டி பார்ப்போம், 2 வாட்டி பார்ப்போம், 3வது வாட்டி கண்டிப்பா பார்க்க மாட்டோம். ரஜினி போட்டோ வேணா நம்ம பார்க்கலாமே வழியா அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்பாக்சன் என்பது வந்துடும் நமக்கு. பௌதிக தன்மையா அவ்வளவுதான். அதே நம்ம ஆன்மீகத்தை வந்து நம்ம எடுத்துக்கொண்டால் இன்னும் ஒரு முறை பார்க்கலாம் இல்லையா? மகாபாரத சீரியல் எத்தனை வாட்டி எடுத்திருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நமக்கு அந்த ஸ்டோரி மொத்தம் லைன் பை லைன் டயலாக் கூட நமக்கு வந்துடும். ஆனாலும் திரும்பி நாம அதை வந்து கண்டிப்பாக பார்ப்போம். ஏனென்றால் அங்கே இறைவனை பற்றி பேசப்படுகின்றது இல்லையா? எஸ்பெஷலி கிருஷ்ணன் தூது அப்படின்னாலே அந்த சீரியலை வந்து அந்த இதை வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? எவ்வாறு திரௌபதியை வந்து பகவான் ரட்சிக்கிறார் சேலைகள் எல்லாம் கொடுத்து, அந்த சீனை பார்க்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அவருடைய ரட்சணை கொடுக்கக்கூடிய சீன். சோ இதெல்லாமே நமக்கு கண்டிப்பா அந்த மகாபாரத போர்ல வந்து உபதேசம் பண்ணக்கூடிய அந்த இதை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்படி நமக்கு அந்த உந்துதல் என்பது இருக்கும், அதன் மீது ஈடுபாடு இருக்கும். ஆனா பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய செயல்கள் மீது நமக்கு அவ்வளவு ஈடுபாடு என்பது இருக்காது. ஏனென்றால் இட் இஸ் நம்ம பகவானை விடுத்து நம்ம வந்து இந்த பௌதிக புலன்களால நம்ம திருப்தி கொள்கின்றோம். அதனால நமக்கு அந்த ஈடுபாடு என்பது இருக்காது. சோ தீஸ் ஆர் டிஸ்கிரைப்ட் இன் பாகவதத்துல நிறைய நம்ம படிக்க போறோம். சோ வி ஆர் ஹாப்பி. மீண்டும் பாகவதத்தை படிக்கிறதுக்கு நமக்கு வந்து பகவான் வந்து கருணை புரிந்து கொண்டே இருக்கிறார். அதுல இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறோம் நம்ம வந்து இல்லையா? ஸ்ரீ கிருஷ்ணா இன்க்ளூட்ஸ் ஆல் சச் எக்ஸ்பான்ஷன்ஸ். சாரி அங்கே முடிச்சிட்டோம் இல்லையா? டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? பக்தி சேவை என்பது பகவான் அதாவது கிருஷ்ண உணர்வு செயல்கள் இல்லையா? எல்லாத்தையுமே நாம வந்து செயல்படுத்தக்கூடிய விதம் வந்து எந்த மாதிரியான செயல்படுத்துவோம்னா, நம்ம பகவானுக்கு வந்து எது ஆனந்தம் கொடுக்கின்றதோ அந்த வகையில் நம்ம அந்த செயல்களை எல்லாம் நம்ம வந்து செயல்படுத்தும். சோ எதெல்லாம் பகவானுக்கு திருப்தி கொடுக்கிறது, எதெல்லாம் பகவானுக்கு ஆனந்தத்தை கொடுக்கின்றது, அதை மட்டும்தான் பக்தர்கள் செய்வார்கள். அதுதான் அத்தகைய சேவைதான் வந்து
பக்தி தொண்டு என்று பெயர் வரும். அண்ட் எனி அதாவது ஆக்டிவிட்டிஸ் தட் ஆர் நாட் ஃபேவரபிள் இல்லையா, இதெல்லாம் நம்ம அனுகூலிய சங்கல்பம் பிரதிகூலிய வர்ஜிதம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த மாதிரி எதெல்லாம் அனுகூலமோ பக்தி சேவைக்கு பகவானுடைய திருத்தொண்டுக்கு எதெல்லாம் ஃபேவரபிளோ அது மட்டும் தான் நம்ம செய்வோம். அந்த செயல்களால் இறைவனும் பேரானந்தம் கொள்கின்றார் இல்லையா. அதே மாதிரி நாம எதெல்லாம் அன்ஃபேவரபிளோ அதெல்லாம் நாம விடுத்துடணும், அதான் அனர்த்தங்கள் இல்லையா. சோ இப்படி cannot be expected as a devotional service. ஃபார் எக்ஸாம்பிள் ராவணன், கம்சன் மற்றும் ஹிரண்யகசிபு அவங்க எல்லாருமே எப்பவுமே இறைவனை நினைச்சுட்டு தான் இருந்தாங்க இல்லையா. பக்தர்களும் நினைக்கிறாங்க, இந்த மாதிரி அசுரர்களும் நினைக்கிறார்கள். ஆனா அவங்களுடைய நினைக்கிறதுக்கான ஒரு தன்மை எப்படிப்பட்டது, எதிரியாக நினைத்தார்கள். இங்கே பகவானே உயிர் மூச்சு என்று நினைக்கக்கூடியவர்கள் பக்தர்கள். ஆனா அசுரர்கள் காம்படிஷன், நானே கடவுள் என்று எண்ணிக்கொள்ளக்கூடிய தன்மை. சோ அவரை காம்படிட்டரா பார்ப்பாங்க. சோ விரோதியாக பார்க்கக்கூடிய தன்மை, அப்படிப்பட்டது எல்லாமே பக்தி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எஸ், நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசி. கிருஷ்ண மாதாஜி, அருவவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது அணிகலன்கள் மற்றும் லீலைகளிலிருந்து பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பகவத்கீதை யுத்தகலமான குருட்சேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருவவாதிகள் கிருஷ்ணருக்குத்தான் முக்கியத்துவமே ஒழிய குருட்சேத்திரத்திற்கு அன்று என்று கூறுவர். குருட்சேத்திரம் என்றும் யுத்தகலத்தை பொறுத்த மட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கறிவர். எனினும் கிருஷ்ணா என்பதற்கு கிருஷ்ணர் மட்டுமே பொருள் இல்லை என்பதையும் கூட அவர்கள் நன்கறிவர். அவர் எப்போதும் தமது துணைவர்களுடனும் அணிகலன்களுடனுமே இருக்கின்றார். உதாரணமாக, ஒருவன் ஆயுதபாணியான அந்த மனிதனுக்கு உண்ண ஏதேனும் கொடு என்று கூறினால் அந்த மனிதன்தான் உண்கிறானே ஒழிய அவனது ஆயுதங்கள் அல்ல. அதுபோல் கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் கிருஷ்ணனுடன் தொடர்புடைய குருட்சேத்திரம் போன்ற இடங்கள் மீதும் அணிகலன்கள் மீதும் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். அதற்காக அவன் ஏதோ ஒரு யுத்தகலத்தின் மீது கவனம் வைப்பதில்லை. அவன் கிருஷ்ணர் மீதும் அவரது பேச்சு மற்றும் உபதேசங்களின் மீதும் கவனமுடையவனாக இருக்கின்றான். அதுபோல் கிருஷ்ணர் இருந்த காரணத்தினாலேயே குருட்சேத்திர யுத்தகலம் முக்கியத்துவம் பெறுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்பதற்கு இதுவே சுருக்கமான விளக்கமாகும். இப்புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் குருட்சேத்திர யுத்தகலத்திற்கு பக்தர்கள் ஏன் முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஒருவன் நிச்சயம் தவறாகவே புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது ஆர்வமுடைய ஒருவன் அவரது பல்வேறு லீலைகள் மற்றும் செயல்களின் மீதும் ஆர்வமுடையவனாகின்றான். படிக்கட்டுமா மாதாஜி? அடுத்தது ரூப கோஸ்வாமியால் பக்தி ரசாமிர்த சிந்துவில் தூய பக்தனை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தின் சுருக்கம் பின்வருமாறு: அவனது தொண்டு நலம் பயப்பதாகவும் கிருஷ்ணருடன் எப்போதும் தொடர்புடையதாகவும் இருக்கும். இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயலின் தூய்மையை கற்றுக்கொள்ள ஒருவன் காத்துக்கொள்ள ஒருவன் அனைத்து உலகியல் இச்சைகளிலிருந்தும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக இருக்க வேண்டும். பகவானுக்குரிய தொண்டை தவிர பிறவற்றின் மீது கொள்ளும் ஆசை உலகியல் ஆசையாகும். அதுபோல் தத்துவார்த்த யூகம் என்பது ஒரு வகையான யூகமாகும். அது இறுதியில் சூன்யவாதம் அல்லது அருவவாதத்தில் சென்று முடிகிறது. இம்முடிவு கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனுக்கு பயனற்றதாகும். தத்துவார்த்த யூகத்தின் மூலம் வாசுதேவ கிருஷ்ணரை வழிபடும் முடிவிற்கு ஒருவன் வருவது மிக மிக அரிதாகும். இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகின்றது. அதனால் தத்துவார்த்த யூகத்தின் இறுதி முடிவாகவே கிருஷ்ணரே இருத்தல் வேண்டும். கிருஷ்ணரே எல்லாமாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் இருக்கின்றார் என்று உணர்ந்து ஒருவன் அவரை சரணடைதல் வேண்டும். அந்த இறுதி இலட்சியம் அடைய பெற்றதெனில் பின்னர் தத்துவார்த்த யூகத்தின் முடிவு சூன்யவாதம்
அல்லது அருவவாதமாக இருந்தால் அது பக்தியாகாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்கு உரை, நிறைய கருத்துக்கள். ஒரு வேர்டுமே இந்த பதங்கள்ல வந்து பிரபுபாதருடைய ரியலைசேஷன் தான் பார்க்கணும். ஆச்சாரியாவுடைய ரியலைசேஷனை நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். நமக்கு எவ்வளவு இருக்கோ முயற்சி பண்ண முடியறதோ அவ்வளவு நாம வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணணும். சோ இந்த இடத்துல அருவவாதிகள் வந்து எப்பவுமே தவறாக எண்ணிக்கொள்கிறார்கள். பகவான் இந்த பிரபஞ்சத்தில் அவதரித்தாலும் அதுவும் மாயை என்று எடுத்துரைப்பவர்கள் தான் அருவவாதிகள், இல்லையா? Impersonally sometimes misunderstand devotional service in such a way that they divide Krishna from his paraphernalia and pastimes. அவருடைய லீலைகள் இருந்து, ஏன்னா அதெல்லாம் மாயை என்கிறார்கள். லீலைகள் எல்லாம் அவர் இங்கே புரியும் பொழுது பகவான் வந்து நம்மள மாதிரி ஒரு மனிதராக அவர்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். சோ அதனால இதெல்லாமே மாயை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வராங்க. அது தவறு. அதனாலதான் அவங்களுக்கு மாயாவதிகள் என்று பெயர். இந்த பிரபஞ்சமே மாயை என்று சொல்வதால் இங்க நிகழக்கூடிய அனைத்துமே மாயை என்று அவர்கள் கருதுகிறார்கள். சோ எதுவுமே உண்மை அல்ல அப்படிங்கிறது. ஆனா இந்த பிரபஞ்சத்துல நம்ம வந்து தற்காலிகமான மாயை என்பது என்னன்னா, இங்க நிகழக்கூடியது உண்மைதான், ஆனால் அது தற்காலிகமானது. தத் சத், இல்லையா? 2 வார்த்தைகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் தத் என்றால் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய நிலையானது. அது இந்த இகலோகமா இருந்தாலும் அந்த பரலோகமாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய நிலைதான் அங்கேயும் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எடுத்துரைக்கிறது தான் வந்து தத். அது ஆனா சத் என்பது வந்து தற்காலிக உண்மை என்று பொருள். அப்படின்னா ரிலேட்டிவ் ட்ரூத் அப்படின்னா இங்க நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்மைதான், ஆனா அது சில காலத்திற்கேற்றவாறு வந்து நிகழக்கூடியவை. இருந்து அதாவது இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், மீண்டும் வரும், ரட்சிக்கப்படும், மீண்டும் வந்து மறையும், இருக்கும், போகும், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதனாலதான் ரிலேட்டிவ் ட்ரூத் அப்படின்றதையும் நாம சத்துக்கும் அதாவது தத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே ஐ திங்க் மேபி ஒரு 2-3 months பிஃபோர் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சோ தத் சத், இது நம்ம 17th chapter பகவத்கீதையில கூட நம்ம அப்படிதான் ஓம் தத் தத் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யாருக்காவது எந்த ஒரு தானத்தையும் வழங்கணும். ஏன்னா அது எல்லாம் இறைவனுக்காக நாம வழங்கக்கூடியது. சோ அந்த ஒரு நிலையில இருந்து பக்தி கொண்டு நாம கொடுக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது பொருள். அவ்வாறு இல்லைனாக்கா அது அசத் என்று பொருள். அப்படின்னாக்கா அது நம்முடைய நன்மைகளுக்காக நாம ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒன்று. அது எல்லாமே மிச்சம் இருக்கிறது எல்லாமே அசத் என்று கருதப்படுகின்றது. நாம் என்னதான் தானங்கள் கொடுத்தாலுமே அது அசத் என்ற நிலை. இதெல்லாம் பகவானு திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம் என்று எண்ணிக்கொண்டு நாம வழங்குகின்றோம் இல்லையா, அது அனைத்துமே வந்து எப்பவுமே வந்து அவருடைய இதுக்கு வந்து போய் சேருகின்றது. அவ்வாறு நாம செய்யக்கூடிய அந்த புண்ணிய காரியங்கள் எல்லாமே பகவான் நமக்கே தான் வழங்குகிறார். ஆனா அதை அதோட நாம சம்பந்தப்படுத்தி கொள்றது கிடையாது. அதுதான் மெயின். எப்பெல்லாம் நாம செய்யக்கூடிய நாம் எப்படி கெட்ட காரியங்கள் செய்தாலுமே தவறுகள் இழைத்தாலும் நமக்கு பாவம் என்பது வருகின்றதோ, அதே மாதிரிதான் புண்ணிய காரியங்கள் செய்தாலும் அந்த புண்ணியங்களையுமே நம்ம வந்து சுமக்கணும். பாவம் மட்டும் இருந்தா மட்டும் நம்ம இந்த இடத்துல திரும்பி வர்றது கிடையாது. புண்ணியம் இருந்தாலும் நம்ம திரும்பி வரணும். அதனால அந்த 2 அக்கௌண்ட்டுமே நம்ம கிளியர் பண்ணி வச்சுக்கணும். 2 அக்கௌண்ட் பேலன்ஸ் கிளியர் ஆனா மட்டும்தான் நமக்கு மோட்சம், பகவானுடைய இருக்கக்கூடிய தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எது வரைக்கும் புண்ணியங்கள் இருக்கோ அது வரைக்கும் நாம இந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டியதுதான். அதனாலதான் அந்த புண்ணியங்களுமே பகவானுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விட்டால் இல்லையா, எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுகோஷி, இல்லையா? எப்படி பகவான் சொல்றார் 9.27 ஸ்லோகம் பகவத்கீதையில சொல்றார், ரொம்ப அழகாக சொல்கின்றார் இல்லையா. சோ நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் தானமாக வழங்குகின்றாயோ அனைத்தையுமே எனக்கு அர்ப்பணமாக செய்ய அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்கின்றார் இல்லையா. சோ அது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் அது அப்ளிகபிள். அதனால நாம் எந்த காரியத்தை செய்தாலுமே எல்லாம் வல்ல இறைவன் வந்து நம்மோடு இருந்து நமக்கு வழி நடத்தட்டும் இல்லையா. நம்ம பிள்ளைகளுக்கு கூட அதேதான். So let him be there. அவருடைய கருணையால் அவர்கள் வந்து மேன்மை அடையட்டும், அவ்வளவுதான் நாம நினைக்கிறோமே ஒழிய நம்முடைய கடமையா மட்டும்தான் நம்ம எதையுமே செய்யணும். இதெல்லாம் நாம செய்யறோம், நாம கொடுக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இட் இஸ் அவர் டியூட்டி. குழந்தைகள் என்று ஆன பிறகு நம்முடைய கடமை நாம அவங்கள வந்து ரட்சிக்க வேண்டியது. ஆனா நான் தான் செய்யறேன்றது அந்த இதை வந்து நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது, அது தவறு இல்லையா. சோ அது மாதிரி எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் நமக்கு பிள்ளைகள் வரம், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் நமக்கு வாழ்நிலை வந்து நல்ல நிலைமையில அமையிறது, எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் நம்ம ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், ஒரு ஃபேமிலி இல்லையா, எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் அந்த குழந்தைகளை வந்து நல்ல எஜுகேஷன்,
இல்லையா? இப்படி எல்லாமே வந்து அவருடைய கருணையால் தான் கிடைக்கிறது. அதனால அவருக்கு நாம கண்டிப்பா நன்றி கடன் பட்டவர்கள் தான். உண்மையிலே நம்ம தாய் தந்தையருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். அதை விட இன்னும் அதிகமான நன்றி கடன் யாருக்குன்னா எல்லாம் வல்ல இறைவனுக்கு, இல்லையா? சோ தாய் தந்தையர் மூலியமா நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து பகவானுக்கு திருத்தண்டு புரியறதுக்கு நம்ம வந்து படைக்கப்பட்டவர்கள் தான். சோ நம்முடைய இந்த புத்தியை வந்து நாம மேன்மையான நிலையில் இட்டு செல்வதுதான் மிக மிக முக்கியமானது. சோ இந்த இடத்துல அருவாதிகள் என்ன நினைக்கிறாங்க, வெறுமனே பகவானுக்கு திருத்தொண்டு, அதாவது மிஷனா டிவோஷனல் சர்வீஸ்னாக்கா பகவான் வேறு, அவருடைய அதாவது சகாக்கள் மற்றும் வந்து அவரோடு இருக்கக்கூடிய அந்த ஸ்தலங்கள், அவருடைய அதாவது பகவானுடைய உடைகள், இதெல்லாமே கூட நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி சேவிச்சுக்கிறோம் இல்லையா? இப்ப நீங்க இஸ்கான் டெம்பிள் போனீங்கன்னா கண்டிப்பா பகவானுக்கு வந்து உடுத்தக்கூடிய அந்த ஆடையை கூட அவங்க வந்து சேவிப்பாங்க. சோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பா அந்த மாதிரி அந்த ஆடையை தொட்டு நம்மளுக்கு வந்து சேவை புரியறதுக்காக கொடுக்குறாங்கனாலே அது இவர் கிரேட். அவருக்கு வந்து நைவேத்தியம் படைக்கக்கூடிய அந்த பிளேட்ஸ் இல்லையா, அந்த ஆரத்தி கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாமே வந்து நமக்கு கிளீன் பண்றதுக்காக நமக்கு கொடுக்குறாங்கனாக்கா தட் இட் செல்ஃப் இஸ் கிரேட் இல்லையா? அந்த மாதிரி அசோசியேஷன் அதுல எல்லாம் கூட நம்ம வந்து பகவானை நாம கண்டிப்பாக காண முடியும். எல்லாத்துலயுமே ஜடமனா இருக்கட்டும், சேத்தனமனா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அனைத்திலுமே பகவான் இருக்கின்றார். அவரையுமே அவரை சுற்றி அவருடைய படைப்பையுமே நம்ம என்றைக்குமே பிரித்து பார்க்க முடியாது. அதுதான் வந்து ஒரு பக்தனுடைய கண்ணோட்டம். ஆனா ஒரு அருவவாதி என்ன நினைப்பார், வெறுமனே பகவான் வேறு இவர்கள் எல்லாம் வேறு என்று அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த தன்மை அவருடைய லீலைகளே வந்து இந்த இடத்துல நிகழ்வதால் அது மாயை என்று கருதக்கூடியவர்களும் உண்டு. சோ பகவான் பகவத்கீதை எங்க பேசினார்? குருஷேத்திரத்துல பேசினார். குருஷேத்திரம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இல்லையா? குரு வம்சம் எல்லாமே அங்கே வந்து அதாவது போரை வந்து எதிர்கொண்டு வெற்றி பெற்றார்கள் பாண்டவர்கள் இல்லையா? அந்த கஷேத்திரம். அதே கஷேத்திரம் தான் வந்து முன்னாடியும் வந்து ஒரு முறை குருஷேத்திரம் வந்து அந்த இடத்துலயே வந்து யாரு பரசுராமரும் வந்து 21 முறை வந்து அதர்மம் புரிந்த சத்திரியர்களையுமே வந்து வதை தெரிந்தார். சோ இப்படி குருஷேத்திரம் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். சோ அந்த இடத்துல மெயினா எதனால அவ்வளவு முக்கியத்துவம்னா ஸ்வயம் பகவானே, பரசுராமர் கூட பகவானுடைய ஒரு இன்கார்னேஷன் தான் இல்லையா? சோ அவரும் வந்து ஒரு அவதாரம் தான், பகவான்ல இருந்து வந்த அவதாரம் தான். சோ பகவான் ஸ்வயம் அங்கேயே அவர் வந்ததால் அந்த ஸ்தலத்திற்கே வந்து பெரிய முக்கியத்துவம். அதனால சோ இம்பர்சனலிஸ்டா அதாவது அருவவாதிகள் வந்து அதற்கு முக்கியத்துவம் வழங்காது இருக்கிறது வந்து மிக மிக தவறான கூற்று. ஸோ வாய்டிசம், சூன்யவாதிகள் இன்னும் ஒரு படி ஸ்டெப் ஜாஸ்தி இல்லையா? கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ யாரோ ஒருத்தர் வந்து சொல்றாங்க அவருக்கு பசி இருக்கு, ஸோ அதனால அவருக்கு ஏதாவது உணவு கொடுங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சொல்லும் போது அவரை ஒரு அடையாளம் வச்சு நம்ம வந்து கண்டிப்பா ஐடென்டிஃபை, அந்த சிகப்பு கலர் சட்டு இல்ல அந்த பச்சை கலர் பேக் வச்சிருக்காரு அவருக்கு, அவரை சுத்தி இருக்கக்கூடிய வஸ்துக்களை வச்சு எப்படி ஐடென்டிஃபை, 10 பேர் நின்று இருக்காங்கன்னா அதுல யாருக்கு நம்ம உணவு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கண்டிப்பா நம்ம கேட்போம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு கிவ் சம்திங் டு ஈட் டு த மேன் வித் த வெப்பன்ஸ். அந்த ஆயுதம் வச்சுட்டு இருக்கானே அந்த ஆளுக்கு வந்து உணவு கொடுங்க அப்படின்னா நம்ம உண்மையில உணவு கொடுக்கறது யாருக்கு? அந்த மனிதனுக்கு தான் கொடுக்குறோம். ஆனா அந்த வெப்பனுக்கு கிடையாது. அந்த ஐடென்டிபிகேஷன், அவரை எப்படி நம்ம ஐடென்டி பண்றோம் அப்படிங்கிறது வந்து அதோட அவருடைய அசோசியேஷன் இருக்கு. அது போலதான் பகவானும் அவர் வந்து தனித்து கிடையாது, அவர் எல்லா இடங்களிலுமே எல்லாரோடையுமே இருக்கக்கூடிய, நம்முடைய ஹிருதயத்துல கூட அவர் வந்து பரமாத்மாவா உட்கார்ந்துருக்கார், நம்மள இயக்கின்னு இருக்கிறதே அவர் தான். ஆனால் அவரை எப்படி நாம வந்து பிரித்து பார்க்க முடியும்? இந்த அழியக்கூடிய உடல்லயே ஜீவனாக உள்ள இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவை வந்து இயக்கின்று இருக்கார் பகவான். அவர் ஒரு க்ஷணம் நீங்கினால் நாம் எல்லாருமே இந்த உடலை விட்டு நீங்க வேண்டியதுதான் இல்லையா? சோ இந்த ஆக்டிவா வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறதே வந்து அதனாலதான். சோ such that are associated Krishna is not concerned by simply by any battlefield. அதாவது இங்க நாம சொல்லக்கூடியது எல்லாமே அவருடைய வார்த்தைகள், அவருடைய உபதேசங்கள் இல்லையா? சோ எல்லாமே அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம், அவர் எங்க அந்த உபதேசத்தை சொன்னார், யாருக்கு சொன்னார், எந்த சூழ்நிலையில சொன்னார், இது எல்லாமே முக்கியத்துவம் தான். அவர் எங்கிருந்து சொன்னார் இல்லையா? அவர் பார்த்த சாரதியாக இருந்தார் இல்லையா? அந்த ரதமும் முக்கியமானதுதான். சோ அந்த ரதத்திற்கான கொடியும் முக்கியமானதுதான். இத்தனையுமே முக்கியமான ஒன்றுதான். எதுவுமே அது இம்பார்ட்டன்ட். பகவான் எங்க இருந்தாலும் அந்த ஸ்தலம் முழுவதுமே வந்து முக்கியத்துவமானதுதான். அப்படி பார்க்கும்போது இது தற்காலிகமான ஒரு நிலையா இருந்தாலும் இங்கேயும் பகவான் இருக்கின்றார். இங்க அனைத்துமே இங்கேயும் கூட முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். அதனாலதான் நம்ம எதையும் உபயோகப்படுத்தினாலுமே அது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆஸ்தி இல்லையா? அது அவர் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய ஜீவன்களுக்காக அவர் வந்து படைத்திருக்கிறது.
அதை நாம எவ்வாறு உபயோகப்படுத்தணுமோ அவ்வாறு மட்டும் தான் உபயோகப்படுத்தணும். அன்வான்ட் லைட் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டு போயிடக்கூடாது. இட்ஸ் கிருஷ்ணா ரிசோர்ஸ் இல்லையா? அதனால வந்து எப்ப யூஸ் பண்றோமோ அப்ப மட்டும்தான் அதை வந்து போட்டுக்கணும். மிச்ச சமயத்துல அதை ஆஃப் பண்ணி வைக்கணும். இப்படி ஆனா எதுலையுமே அவ இல்ல அப்படிங்கறத வந்து நாம சொல்லவே முடியாது. எல்லாவற்றிலுமே பகவான் இருக்கிறார். அவரை நாம எங்க இதுலயுமே பிரிச்சு பார்க்க முடியாது. இந்த நாம கண்டிப்பா உணர வேண்டும். இதுதான் நம்ம பகவானை புரிந்து கொள்ற. வித்தவுட் த அண்டர்ஸ்டாண்டிங் ஒன் இஸ் ஷுர் டு மிஸ்அண்டர்ஸ்டாண்ட் why the devotees are interested in the battlefield of Kurukshetra. One who is interested in Krishna becomes interested in his pastimes, activities இல்லையா? அவருடைய நாமங்கள், அவருடைய ரூபங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள், இவை எல்லாவற்றிலுமே வந்து பகவானுக்கு சம்பந்தமானது எல்லாத்திலுமே வந்து ஒரு பக்தனுக்கு ஈடுபாடு உண்டு. வெறுமனே பகவானுக்கு மாத்திரம் அவருடைய திருத்தொண்டு கிடையாது. எதை இருந்தாலும் பகவானை பற்றி கேட்கணும்னா அவர் சம்பந்தப்பட்ட எதுவா இருந்தாலுமே கேட்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வந்து பக்தனுக்கு கண்டிப்பாக இருக்கும். அருவவாதிகளுக்கோ சூன்யவாதிகளுக்கோ அது கண்டிப்பாக கிடையாது. சோ பியோர் டிவோட்டி பத்தி நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அனுகூலியஷ அதாவது அனுகூலியஷ சங்கல்பம், பிரதிகூலியஷ வர்ஜிதம். சோ யாராவது சொல்லுங்க எனக்கு அதுக்கு மேல. ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ அனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ கோபித்ருத்வே வர்ணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யா சத்விதா சரணாகதி இல்லையா? இதெல்லாம் பகவானுடைய திருத்தொண்டுக்கு ஃபேவரபிளா இருக்கோ அதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும். எதெல்லாம் அவருடைய திருத்தொண்டுக்கு வந்து அதாவது தடையா இருக்கோ அதையெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா விடணும். ரக்ஷிஷதி விஸ்வாசோ, நம்மளை ரட்சிக்க கூடியவர் வந்து யாரு? பகவான் தான் என்ற அந்த விசுவாசம் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். சோ யார் ஒருத்தர் சரணாகதி ஆயிருக்காங்களோ அவங்களுடைய மனம், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பக்குவம் என்பது இவ்வாறு இருக்கும். கோபித்ரத்வே வர்ணம் ததா, அவரை தவிர நம்மள வந்து ரட்சிக்க கூடியவர்கள் இந்த பிரபஞ்சத்துல யாரும் கிடையாது. ஹி இஸ் ஆல்வேஸ் தேர் அப்படிங்கறத வந்து உறுதி கொண்ட அந்த அதாவது யுக்த வைராகியம் என்பது இருக்கும். ஆத்ம நிக்ஷேபா இல்லையா? அதாவது ஆத்ம நிக்ஷேபனா ஃபுல்லா, அதாவது மனசளவுலயே வந்து பகவானுடைய திரு பாதங்கள்ல வந்து சரணடைறது. கார்பண்ய அப்படின்னாக்கா அதாவது நம்ம வந்து ஹியூமிலிட்டின்னு சொல்றத ஒரு எப்படி எடுத்துக்கணும்? கருமித்தனம் என்று எப்பனாக்கா, இப்ப நம்மள ஒருத்தர் புகழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகழ்ச்சிக்கு நாம வந்து எஸ் நாம கிரேட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து தவறு இல்லையா? அதுக்கும் அந்த இப்ப நம்ம வந்து ஒரு பெரிய சேவை செய்யறாங்க ஒருத்தவங்க வந்து, ஒரு பக்தர் வந்து ஒரு கோயில், இப்ப இன்னைக்கு வந்து அனுஷியா மாதாஜி பாத்தீங்கன்னா அங்க சேவை பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? சோ அவங்க வந்து அவங்கள யாராவது இவ்வளவு அழகா பண்ணாங்களே, இவ்வளவு நல்லா பண்ணாங்களேன்னு சொல்லிட்டு யாராவது ரொம்ப வந்து புகழாரங்கள் சுட்டினா அவங்க வந்து அதுக்கு வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எஸ் நான் பண்ணது கிரேட் அப்படிங்கறத வந்து சொன்னாங்கன்னா அது தவறு. அங்க வந்து அனைத்தையுமே வந்து அவங்களுக்கு என்னன்னா எந்த ஒரு கிரெடிட்டுமே எடுத்துக்க கூடாது. அந்த கருமித்தனம் என்பது அதுக்குதான். சோ கிரெடிட், கருமித்தனம்னா செலவு பண்றதுல கருமித்தனம் கிடையாது, ஏற்றுக்கொள்வதில் கருமித்தனமாக இருக்க வேண்டும். நாம புகழாரங்களை ஏற்றுக்கொள்வதில் நாம இதுதான் ஒரு ஆச்சரியம் சிக்கனமா இருக்கணும். ஆமா, கரெக்ட், எஸ், கரெக்டான வேர்ட். நம்மள யாராவது ஒருத்தர் புகழ்றாங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக நமக்கும் அதுக்கும் கண்டிப்பாக அவ்வளவு சம்பந்தமே கிடையாது, நமக்கும் அதுக்கு தகுதியே கிடையாது என்று ஃபீல் பண்றவங்க ஆச்சாரிய லெவல்ல இருக்கிறவங்க. நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு ஞானமே கிடையாது. ஆனா அந்த ஆச்சாரியல் எல்லாமே இந்த கிரெடிட்ஸ் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஈவன் ரூப கோஸ்வாமி அவர்கள் கூட வந்து அவ்வளவு அழகா அவர் வந்து சொல்கின்றார். நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல வரும்பொழுது சொல்லுவார், ஐ எம் நாட் எலிஜிபிள் டு ரைட் திஸ் அப்படின்னே சொல்லுவார். அவ்வளோ, அதாவது எத்தனை மொழிகள் இல்லையா, பார்சிய மொழி, அதுக்கப்புறம் சமஸ்கிருத மொழி, இதுல எல்லாமே புலமை பெற்றவர்கள் அவர்கள் இல்லையா? அப்படி இருந்தும் கூட எனக்கு இந்த தகுதியே கிடையாது, இதை எழுதுவது, இறைவனுடைய இதை பற்றி எழுதுறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது, சைத்தன்ய மகாபிரபு இதுக்கு வந்து பெறுவதற்கு எனக்கு தகுதி கிடையாது, ஐ எம் நாட் எலிஜிபிள் அப்படின்னு அவங்க அந்த ஹியூமிலியேஷன்ல இருந்து சொல்றது. தட் மீன்ஸ் அவங்க எந்த ஒரு புகழ்ச்சியை கூட ஒரே ஒரு நாட் 1% கூட அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தான் நாமளும் வரவழைச்சுக்கணும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணா கான்சியஸ் கேன் பி சிம்பிளி பேஸ்ட் ஆன் ஹியரிங், சாண்டிங், நவவித பக்திஸ்ல முதல்ல இது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இதுதான் வந்து மெயினா வந்து நம்ம பார்க்கணும். டிஸ்கிரைப் இன் ஸ்ரீமத் பாகவதம் ஆர் 9 ப்ராசஸ் இல்லையா? பிசைட்ஸ் விச் எவ்ரி திங் தன் இஸ் அன்ஃபேவரபிள் ரிமைனிங் எல்லாமே வந்து
அன்பேவரபிள் தான். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம். ஸ்மரணத்திலேயும் விஷ்ணு ஸ்மரணம். எதை வேணாலும் ஸ்மரணம் பண்றது இல்ல, விஷ்ணு ஸ்மரணம் ஏன் அங்க சொல்லப்பட்டது அந்த வார்த்தை என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். பகவானுடைய நாமம், அவருடைய நாமம் தவிர இல்லையா. நாம என்ன ஆல் எல்லா பிற கடவுள்கள் கூட வணங்கக்கூடியவர்கள் தான் நாம. ஆனா அதுக்கு ஏன் ஸ்பெசிபிக்கா பிரகலாத் மகாராஜ் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. சோ தட் ஒன் ஷுட், வேற எதுக்குமே சொல்லல. நாம எதெல்லாம் நம்ம எதை வேணாலும் நம்ம கேட்டு இருக்கோம் இல்லையா, எதை வேணாலும் நம்ம பாடுவோம். ஆனா நினைவில் கொள்ள வேண்டியது எது, பகவானுடைய நாமங்களை தான். அது ரொம்ப முக்கியமானது. Thus one should always be guarding against fall downs. இதெல்லாமே இந்த நவவித பக்தி இதெல்லாம் நாம் செய்யும் பொழுது நம்ம எவ்வளவோ தவறி விழுகின்றோம் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா, நம்முடைய செயல்களால. எந்த சமயத்துல நாம மேல போவோம், எந்த சமயத்துல நாம நம்முடைய வாழ்நிலையில கீழே வருவோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா. இன்றைக்கு பங்களால இருக்கிறவங்க நாளைக்கு நடு ரோடுக்கு கூட வருவாங்க. செல்வத்திலும் பௌதீகத்திலேயே அப்படி இருக்கு. அப்ப ஆன்மீகத்துல இன்னும் மோசமானது. எனி டைம் நம்ம புலன்களால ஒரு சக்தி வாய்ந்த புலனால நம்ம ஈர்க்கப்பட்டு கீழே விழுந்துருவோம். அஜாமிலன் அவ்வளவு நல்ல ஆஸ்டாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்த தவம் இருக்கக்கூடிய அவர் தாய் தந்தையர் எல்லாமே ஒரு நல்ல பக்திவான்கள். அப்படி இருந்தும் கூட அந்த அந்த குடும்பத்துல பிறந்த அஜாமிலன் அவனுடைய கண் எனக்கூடிய ஒரே ஒரு புலனால அவன் தவறி விழுந்து அவனுடைய வாழ்க்கையே அவன் இழிவான பாதைக்கு சென்று விட்டான் இல்லையா. அதனால யாருமே பர்ஃபெக்டாய் மேலதான் இருக்கும், நம்ம எப்பவுமே கீழே இறங்கி வரவே முடியாது அப்படிங்கலாம் கேரண்டி கிடையாது. அதனால எப்பவுமே நம்மள நாம தற்பாதுகாப்பு என்பது, நம்மளை சுத்தி ஒரு வளையம் என்பது, அதாவது பக்தியினுடைய வளையத்தை நாம போட்டுக்கணும் இல்லையா. இந்த நவவித பக்திஸ்ல நம்ம எதெல்லாம் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா செய்ய வேண்டும். எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்திக்கான இந்த விளக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய இக்கர்மாதி பலன் தரும் செயலில் அச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டினை எய்த முடியாது. துற்ற என்பதில் பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டுக்கு சாதகமானவை அல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்தில் இருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பௌதீக சார்புகள் அனைத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதீக மாசுக்களும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அவன் தனது புலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும். ஆகையால் நமது புலன்களில் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது அது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகின்றது. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலேயே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது நமது செயல்கள் பக்தி என்று அழைக்கப்படுகிறது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளினால் மூடப்பட்டிருப்பவன் என்று கூறப்படுகிறான். மாறாக ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன், கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு, இனம் நினைக்கிறேன் இனம் நாடு என்பவற்றுக்காகவன்றி கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல உங்களுக்கு மனப்பாட ஸ்லோகம் உண்டு இல்லையா. அதாவது அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூல்யஸ்ய கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். உத்தம பக்தியை பற்றி சொல்றது இந்த ஸ்லோகம். கண்டிப்பா உங்களுக்கு போடுறேன் நானு. என்னோடியில இந்த நீங்க லெவல் 5ல இருக்கிறவங்களுக்கு மனப்பாடம் உண்டு, லெவல் 3ல தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஓகே. அதுல அப்படின்னா இது என்னன்னாக்கா, ஞானத்தினாலும் கர்மத்தினாலும் செயல், அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதால் வரக்கூடிய பலன்களையும், அல்லது மேலும் ஞான கர்மத்தினால் வரக்கூடிய பலன்களும், அதாவது பலன் கருதும் செயல்களால் வரக்கூடியது எல்லாவற்றையுமே ஒருவன் விட்டுவிட வேண்டும். ஓகே. சோ அந்த பலன்களை விட்டு விட வேண்டும், கர்மத்தையே விட்டுருன்னு சொல்லல.
ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதை விட்டுடுன்னு சொல்லல. எடுத்துக்கொண்டாலும் அதை வந்து நாம எவ்வாறு அதை வந்து உபயோகப்படுத்தணும்ன்றதையும் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எல்லாவற்றையுமே இறைவனுடைய செயல்களுக்காக நாம வந்து உபயோகப்படுத்தினால், அனைத்துமே இறைவன் தொண்டு என்று எண்ணிக்கொண்டும் நாம வந்து செயல்படுத்தினால், நம்முடைய எண்ணம் தான் ரொம்ப முக்கியம். எந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டு போகிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பகவானுடைய திருத்தொண்டு. அவர் நமக்கு கொடுத்திருக்கார், இந்த கடமையை நம்ம செய்யணும் இல்லையா? சோ அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தில் நம்முடைய செயல்பாடுகளை, அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், அனைத்தும் இறைவனுடைய அதாவது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை. அந்த கட்டளையே நாம வந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்தில் நாம் செய்தோம் என்றால், அப்ப நாம அந்த பலன்களுக்கு நாம சம்பந்தப்படுவது கிடையாது. அப்பதான் அது அனன்ய பக்தி, கேவல பக்தி ஆகின்றது. எதுவரைக்கும் நாம் ஆற்றக்கூடிய திருத்தொண்டெல்லாம் நான் செய்கின்றேன் எண்ணிக்கொண்டு நாம் செய்கின்றோமோ, அது வரைக்குமே வந்து அந்த பலன்கள் எல்லாம் நம்மளோட தான் ஒட்டின்னு இருக்கும். அந்த நல்ல பலனா அந்த புண்ணியத்திற்காக நம்ம பிறக்கணும் இல்லையா? தவறாக அழைத்தால் அதற்கான அனர்த்தங்களுக்கான அந்த பாவத்தையும் நாம சுமக்கணும். இத்தனையுமே உண்டு. எதை செய்தாலுமே வந்து இறைவன் தாள் நாம வந்து பணிந்து செய்ய வேண்டும். அனுகூலம் அனுகூலிய இல்ல என்ன சொல்றோம், ஞானா அந்யாபிலாஷி அந்நிய அபிலாஷ இல்லையா? அப்படின்னாக்கா அபிலாஷ என்றால் ஆசை இல்லையா? அந்யாபிஷ சூன்யம் இருக்கவே கூடாது. அதாவது சூன்யம். ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியஷ கிருஷ்ணானுசீலனம். கிருஷ்ணனுடைய சேவையில வந்து எதெல்லாம் அவருக்கு எது ஃபேவரபிளோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். இதெல்லாம் அவருக்கு ஃபேவரபிள் இல்லையா, அதை நம்ம கண்டிப்பா விடணும் இல்லையா? அதனால தான் 4 ரெகுலேஷன்ஸ் எடுத்துக்கணும்னா நம்ம கேம்பிளிங் இல்லையா, இதெல்லாம் வந்து பக்தி பாதைக்கு வந்து தடை கற்கள். இதெல்லாம் பகவானுக்கு ஃபேவரபிள் கண்டிஷன்ஸே கிடையாது. அதனால அத்தகைய செயல்களை வந்து நாம கண்டிப்பாக செயல்படுத்தவே கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று. எக்ஸாம்பிள் இன்னும் மைன்யூட்டா நம்ம ஒவ்வொரு செயலுக்குமே நம்ம போய் பார்ப்போம். அது எப்ப வரும்னா நமக்கு பக்குவம் வரும்போது வரும். வெறுவனே வந்து நம்ம வந்து பக்தி தொண்டு மட்டும் கிடையாது, நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் கூட நம்ம சிலதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பக்தி எவ்வாறு சாதன பக்தி பண்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க. ரெண்டுமே நம்ம பேரலா எடுத்துட்டு போகணும். இது நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் போறது வந்து ஸ்லோவா தான் நம்ம பண்ண முடியும். வீட்லயே நம்ம வந்து எப்படி நம்ம பூஜை பண்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நம்ம கோயில்ல டெம்பிள் என்ன பண்றாங்க, முதல்ல ஊதுவத்தி முதல்ல வந்து தூபம் இதுக்கு பண்றாங்க, அதுக்கு அடுத்து வந்து மங்களாரத்தி, அடுத்து வந்து ஒரு கர்ச்சீஃப். இந்த மாதிரி உங்களுக்கு இதனுடைய பலன்கள் எல்லாமே எவ்வாறு செய்யணும்ன்றதெல்லாம் மோஸ்ட்லி டெமான்ஸ்ட்ரேஷன் காரணி மாதாஜி சொன்னாங்களான்றது எனக்கு தெரியல. கண்டிப்பா சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? அது அந்த மாதிரி நம்ம சிம்பிள் ப்ராசஸ் தான், ஆனா அதை நம்ம அவ்வாறே செய்ய வேண்டும் இல்லையா? ஒன் ஷுட் பி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டெசிக்னேஷன்ஸ் இல்லையா, குவாலிஃபிகேஷன்ஸ். நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இந்த பொசிஷன்ல இருக்கேன், நான் இந்த நாட்டினுடைய அதாவது இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கேன், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல பெரிய லெவல்ல இருக்கேன். இதெல்லாம் வந்து தற்காலிகம். எந்த பதவியுமே, அதாவது பிரம்மருடைய பதவியே வந்து பதவிதானே தவிர அது பர்மனன்ட் போஸ்ட் கிடையாது இல்லையா? எந்த ஆத்மா பிரம்மர் ஆகிறதுக்கான எலிஜிபிலிட்டி அடைஞ்சிருக்கோ 78% வந்து பகவானுடைய அந்த ஆப்புலன்சஸ் இல்லையா, அவருடைய இயல்புல வந்து 78% எந்த ஆத்மா அடைஞ்சிருக்கோ அந்த ஆத்மா வந்து பிரம்மர் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அந்த குவாலிபிகேஷன் அடையலைன்னா பகவானே வந்து பிரம்மர் ஆகி விடுவார். ஸ்வயம் ஈ வில் ஒன்லி பிகம் பிரம்மா. அப்படி யாரும் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இல்லைன்னாக்கா ஈ வில் ஒன்லி டேக் கேர் ஆஃப் தட் ரோல். ஸோ இப்படி குவாலிபிகேஷன். அதனால நாம இந்த நிலையில இருக்கோம் அந்த நிலையில இருக்கணும்னா நம்ம நினைக்கவே கூடாது. தட் இஸ் நத்திங். பக்தியில வந்து அதாவது பாமரனும் ஒன்றுதான், அதாவது ஒரு பெரிய லெவல்ல பக்தியில போயின்னு இருக்கிறவங்களும் 2 பேருமே ஒண்ணுதான். ஏன்னா இருவருமே வணங்கக்கூடியது யார், வல்ல இறைவன். அதனால யாருக்கு வந்து தூய்மையான பக்தி இருக்கோ, ஒரு கதை கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது ஒரு பிராமின் காலையில இருந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்வாங்க. அவங்க பக்கத்து வீட்லயே வந்து ஒரு ப்ராஸ்டியூட் இல்லையா? சோ இந்த ப்ராஸ்டியூட் எப்பவுமே வந்து ஐயோ இவங்களுக்கு நம்ம வந்து கஷ்டத்தை கொடுக்குறோமே, பகவான் என்ற நினைச்சுட்டே இருக்கும். கடைசியில அது வைகுண்டம் போயிடும். இவர் வந்து பக்கத்து வீட்டுல இந்த அனாச்சாரமா இருக்கு என்று இவர் நினைச்சு பகவானை எவ்வளவு நினைக்கிறத விட இவர் இந்த ப்ராஸ்டியூட்டை பத்தி நிறைய வேட்டி நினைச்சு அவருடைய கர்ம பலனோட இவர் வந்து வைகுண்டம் போகல. சோ இது நம்ம இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். சோ எலிவேட்டட் சோல் மட்டும்தான் மேல போவாங்கன்னு கிடையாது. தட் இஸ் நோ. சோ நாம எந்த அளவுக்கு பகவான் மீது பக்தி கொள்கின்றோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அவரை நினைக்கிறோம்,
மரணம் எவ்வாறு நினைக்கிறோம் அதை வச்சுதான் நம்முடைய இறுதி நிலை என்ன என்பது, நம்ம அடுத்த பிறவி என்ன, அடுத்த ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு டிசிஷன் வர்றது அது அடிப்படையில் தான். அதனால நம்ம நோ ஒன் இஸ் ஹையஸ்ட், நோ ஒன் இஸ் லோயஸ்ட். ஸோ அவங்களுடைய முயற்சி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன் ஷுட் பி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டெசிக்னேஷன்ஸ் இல்லையா? கிருஷ்ணா கான்சியஸ் போனவங்க எல்லாருமே அப்படிதான். இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து கண்டிப்பா அவங்களுடைய அட்டாச்மெண்ட் எல்லாமே விடணும். இப்ப நம்ம குடும்பத்தோட நமக்கு அட்டாச்மெண்ட் உண்டு இல்லையா? ஆனா அந்த அட்டாச்மெண்ட் எப்படி இருக்கணும்னா எதிர்பார்ப்பற்ற அட்டாச்மெண்டா இருக்கணும். அவங்களுக்கு நம்ம செய்யணும், இது நம்ம கடமை, அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு எல்லாமே செய்யணும்ன்ற அந்த ஒண்ணு மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து நமக்கு என்ன வரும் ரிவர்ஸா அப்படிங்கிற அந்த இது இருக்கக்கூடாது இல்லையா? சோ இந்த உலகத்தையே ஒரு குடும்பமாக பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு பார்வையோடு இருக்கும். இது என் நாடு, என் மக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? வி ஷுட் மேக் த என்டையர் வேர்ல்ட் ஆஸ் என் நாடு. ஸோ பவுண்டரிஸ் வச்சுட்டு என்னோட ஸ்டேட், நான் கேரளா, நீ தமிழ்நாடு, நீ கர்நாடகா அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா? தண்ணிக்காக கூட நம்ம சண்டை போட்டுக்கிறோம் நம்ம இல்லையா? இதெல்லாம் எல்லாமே இறைவனுடைய படைப்பு. இதுல நாம எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு பேதபாவம் விட்டு கொடுக்கக்கூடிய மனம் இருதரப்பிலுமே இருக்கணும் எல்லாமே. சோ அது எப்ப வரும்னா எல்லோருமே நம்முடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை நாம் எடுத்துட்டு வரும்பொழுதுதான், சமத்துவத்தை எடுத்துட்டு வரும்பொழுதுதான் கண்டிப்பா வரும் இல்லையா? ஆத்ம ரூபத்துல இருந்து பார்க்கும்பொழுது எல்லோரும் சமம் தான். அதனால அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஒருவர் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது அந்த பேதபாவங்கள் என்பது இருக்காது இல்லையா? பகவான் எல்லா ஜீவன்களிலுமே இருக்கின்றார். அவன் லோயஸ்ட் சூத்ரனா இருக்கிறவனுடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கிறார். பிராமணன் எனக்கூடிய நிலையில இருக்கிறவனுடைய ஹிருதயத்திலுமே பகவான் தான் இருக்கிறார். சோ எல்லா இடத்துலயுமே அவர் ஒரே மாதிரிதான் இருக்கார். ஆனா இந்த ஜீவாத்மா தான் அதனுடைய புத்தி மனதை கொண்டு அகங்காரத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய நிலையை அது வேறொரு மார்க்கத்துல இட்டு சென்று விடுகிறது. அப்பதான் அது கட்டுண்ட நிலையில இருந்து செயல்படுகிறது. எப்போ இது எல்லாமே நம்ம 5th சாப்டர்ல பகவத்கீதையில இல்லையா படிச்சிருக்க, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி இல்லையா? அதாவது ஒன்று போல பார்க்க விட அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம கண்டிப்பா அந்த ஒரு பக்குவத்தை தான் நாம அடையணும். சோ இல்லைன்னா வெறுமனே அந்த குட்டி பவுண்டரியிலேயே நம்ம உட்கார்ந்துருக்கோம். என்னுடைய இனம், என்னுடைய மதம் இல்லையா? இப்படிதான் நம்ம பார்த்தோம். என்னுடைய குடும்பம், எஸ் நம்ம குடும்பம் தான். நம்ம எல்லாருக்குமே போய் பரோபகாரம் பண்ண முடிய அந்த அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லதான். ஆனா அதற்காக ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம இது மட்டும்தான் எனக்கு முக்கியம்ன்றத நாம கண்டிப்பா வெளிப்படுத்தக்கூடாது. அது மிக மிக தவறாது. அடுத்தவர்களும் நல்லா இருக்கணும்ன்ற அந்த அட்லீஸ்ட் என்ன ஓட்டத்திலேயாவது நம்ம எடுத்துட்டு வரணும். வெளிப்படையா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளால என்ன முடியுதோ சகாயம் அடுத்தவங்களுக்கு செய்யலாம். செய்தே ஆகணும்ன்ற எல்லா இடங்களிலுமே நம்மளால சகாயம் செய்ய முடியாது இல்லையா? we cannot serve. ஆனா எங்க ஃபீசிபிலிட்டி இருக்கோ அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா செய்யணும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது. நான் இவருக்கு மட்டும் தான் கொடுப்பேன், நான் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அதாவது எல்லாருமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனசு வரணும். அதுதான் பக்குவம் அடைந்த மனது. அதுதான் இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்கான். ஒன்லி when one is fully aware of it does not belong to any family இல்லையா? சோ மன்னர் சித்திரகேது கதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? சித்திரகேது பார்வதி தாயாருடைய சாபத்தினாலதான் விருக்ஷாசுரனாக மாறினார் இல்லையா? இந்த விருக்ஷாசுரனாக மாறினார். சித்திரகேது சோகமானான். அதாவது அவனுடைய மகன் பேரே என்ன சோகா அவன் பேரு. ஆக்சுவலி அந்த பேர்லயே இருக்கும். அப்படின்னா அவருக்கு குழந்தைகளே இருக்க மாட்டாங்க, நிறைய மனைவிமார்கள், ஆனால் குழந்தை இருக்காது. சோ அப்ப நாரதர் எல்லாமே சொல்லும்போது, உனக்கு குழந்தை கிடைச்சா அந்த குழந்தையாலே உனக்கு சோகமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு குழந்தை பாகியம் கிடையாது, அப்படி நீ கிடைச்சா கூட நீ அந்த குழந்தையால உனக்கு சோகம் தான் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனாலும் அவர் கேட்கவே மாட்டார். சோ எனக்கு குழந்தைதான் வேணும்னு சொல்லிட்டு குழந்தை வரம். சோ அந்த அந்த குழந்தை பிறந்த அந்த ராணியை மாத்திரம்தான் நல்லா பார்த்துப்பார். சோ மிச்ச இருக்கக்கூடிய அந்த மனைவிமார்களை இவர் கண்டுக்கிறதே கிடையாது. அதனால அவங்களுக்கு எல்லாமே கோவம் அந்த குழந்தைக்கு விஷத்தை கொடுத்து கொன்று விடுகிறார்கள். சோ மகன் இறந்த அந்த நிலையில என்னுடைய பையன் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தமா இருப்பார். அப்ப நாரத மகரிஷியும் அப்புறம் யாரு இன்னொரு ஒரு ரிஷி முனி வருவாங்க. பேரு ஞாபகம் வரல. அந்த இறந்து போன ஆத்மாவை அவங்களுக்கு தே ஹாவ் தட் அந்த யோகம் உண்டு. அழைத்து அந்த குழந்தை அந்த ஆத்மாவை இவரோட பேச வைப்பாங்க. பேச வைக்கும் பொழுது
நீங்க யார்? என்னுடைய அப்பா கிடையாது அப்படின்னா, நான் எத்தனையோ அப்பா தாய் தந்தையை கடந்து வந்தவர். அதனால நீங்க வந்து நான் வந்து உங்களுடைய மகன் கிடையாது அப்படிங்கறது வந்து அடிச்சு சொல்லும் அந்த ஆத்மா. சோ அப்பதான் வந்து இவர் வந்து he will become more renounced actually. அப்பதான் அவர் துறவரத்தை மேற்கொள்கிறார். அவர் ஆக்சுவலி யாரு? சித்திரகேது மன்னர். சோ நம்ம அந்த மாதிரி நாம் அர்ஜுனனை சொன்ன மாதிரி தாரிணி மாதாஜி எங்களுக்கு அபிமன்யு நடத்திருக்காங்க அர்ஜுனன் ஆனா சொல்ல தெரியல. ஆமா சொல்லிருக்காங்க இது. அவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. பேர் தான் தெரியல, பேரு தெரியல எனக்கு. பேர் மட்டும் நான் அததான் தேடிட்டே இருக்கேன். அந்த பேர்லயே வந்து சோகம் என்று இருக்கும். அந்த ஆண்டாள கையில வச்சுட்டு நாரதர் நான் எழுதி வச்சிருந்தேன், அதை எல்லாம் தேடிட்டே இருக்கேன். மத்தாஜி நீங்க நோ ப்ராப்ளம். எனக்கு இந்த பேர் மறந்து விடும். சோ அதனால என்ன அந்த ஒரு விஷயத்துல மட்டும் யூ ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. சோ அப்பதான் அவன் நினைப்பார், இந்த ஆத்மா வந்து எத்தனையோ உடைகளை, அந்த உடல் என்னும் உடையை வந்து ஏற்றுக்கு இல்லையா? சோ இந்த ஜென்மத்துல வந்து உனக்கு நான் மகனா பிறந்தேன். ஆனா வந்து நான் உன்னுடைய மகன் கிடையாது. நான் பற்பல பிறவிகளை கடந்தவன். நான் எனக்கு எண்ணற்ற தாய் தந்தையர்கள் உண்டு. எந்த தாய் தந்தை என்று நான் உங்களை ஏற்றுக்கொள்வது? திருப்பி பேசுமா அந்த ஆத்மா யார்கிட்ட வந்து? அதாவது சித்திரகேது மன்னர் கிட்ட. அப்புறமா தான் அவர் ரியலைசேஷன் ஆறார். ஸோ he became then he renounced the lie. அதாவது அவருடைய துறவர வாழ்க்கைக்கு அவர் செல்கின்றார். அதன் பிறகு சாபம் வாங்கிறது அதெல்லாம் உண்டு. மரணிக்கும் பொழுது கூட அவர் வந்து he was a great devotee of the Lord. அதனால மரணித்த பிறகு விருஷாசுரனாக இருந்தாலும் பகவானுடைய திருவடியை சேர்க்கிறார். ஸோ தட் இஸ் த திங். அவருடைய முந்தைய கதை கேட்கணும். அவன் விருஷாசுரனா இருந்தானே, எதுக்கு பகவான் வந்து அவருக்கு மோட்சத்தை கொடுத்தார் அப்படிங்கறதெல்லாம் நினைக்க கூடாது. பட் he was a devotee. எப்படி அஜாமிலன் கூட வந்து முதல்ல அவன் ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலையில இருந்தான். ஆனா இறுதியில உணர்ந்தான், திருத்தொண்டு புரிந்தான். அதன் பிறகுதான் வந்து அவன் வந்து பகவானுடைய திருப்பாதங்களை சேர்ந்தான். அதனால நம்ம வந்து உணர்றதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்பவுமே பர்ஃபெக்டாவே இருந்துட்டு இருக்கோம்னா நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டா கிடைக்கும்னு நினைக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்துலயுமே நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம பக்குவமா வந்து செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு தான் செயல்பட முடியும். தவறே இழைக்காதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த தவறை உணர்ந்து மீண்டும் அந்த தவறை செய்யாத அந்த நிலையை நாம எடுத்துப்போம். அது செய்யாம இருக்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒன்று. So then he realized that his energy should be employed not in the interest of so-called family or society or in the interest of Krishna. அதனால எந்த ஒரு செயலுமே வந்து பகவானுடைய திருத்தொண்டு என்று எண்ணிக்கொண்டு as per his orders only we are doing அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அதுதான் பக்தி எனப்படுவதே. அதை தவிர்த்து நாம கட்டுண்ட நிலையில் இந்த பௌதிக செயல்கள் எது செய்தாலுமே இந்த புலன்களோட திருப்திக்காக அது எல்லாமே வந்து பக்தி கிடையாது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ த பர்பஸ் ஆஃப் அதாவது தூய பக்தி சேவையினுடைய திஸ் இஸ் த பியூரிட்டி. அப்படின்னா எப்பெல்லாம் நாம வந்து பக்தி செய்யறோமோ அந்த பக்தி செய்யும் பொழுது இதெல்லாம் இறைவனுக்காக செய்கின்றோம் என்று எண்ணிக்கொண்டு நாம செயல்படுகிறோம் பாருங்க, அதுதான் வந்து பக்தி. அதை தவிர்த்து வந்து நாம பௌதிக ஆசை. அப்படிப்பட்ட பக்தி தான் வந்து தூய பக்தி சேவை என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதோட இந்த இன்ட்ரோடக்ஷன் பார்ட் முடிஞ்சது. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எனி டவுட்ஸ்? வாழ்க்கையில நம்ம இப்ப அப்ளிகேஷன்லாம் எப்படி பண்ணணும்ன்றது 5th லெவல்ல இருக்கிறவங்க இந்த இதுல இருந்து நீங்க வந்து என்னென்ன அப்ளிகேஷன் பண்ண முடியும் அப்படிங்கறது வந்து நீங்க மைண்ட்ல வச்சுட்டே இருங்க நீங்க. சோ தட் உங்களுக்கு பக்தி ரசாம்ரத சிந்து சொல்லி கொடுக்கும் பொழுது அதை ஈஸியா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஓகே, அதாவது இதுல இருக்கிறத வந்து நம்ம எப்படி வாழ்க்கையில கொண்டு வரணும்ங்கிறத மத்தாஜி. ப்ரீச்சிங் அப்ளிகேஷன். ஆமா, கருத்துக்களை நாம வாழ்க்கையில எப்படி அன்றாட வாழ்க்கையில நம்ம எத்தனையோ செயல்கள்ல ஈடுபடுறோம் இல்லையா? அதே சமயம் பின்பற்றதையும் எதிராளிக்கும் சொல்ற மாதிரி படிக்கணும் இல்ல மத்தாஜி? புரிஞ்சுக்கணும். அது ப்ரீச்சிங். அடுத்தவங்களுக்கு சொல்றது செல்ஃப் அடுத்து ப்ரீச்சிங். நம்ம முதல்ல உணர்ந்தாதான் மத்தாஜி மத்தவங்களுக்கு சொல்லி தர முடியும். நம்ம ரியலைஸ் பண்ணி ரெண்டாவது நம்ம ரியலைசேஷனை அதை ரியலைஸ் பண்ணி வாழ்க்கையில. இப்ப வந்து சாப்டர் 1 ஒரு 10-15 நிமிஷம் சாப்டர் 1 எடுத்துறேன் நானு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஓகே படி. கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் டாபிக்கே ரொம்ப ஸ்ட்ராங். பக்தி ரசாம்ரத சிந்து நம்ம நார்மலா நம்ம இருக்கக்கூடிய லெவல்ல புரிஞ்சுக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது. அதனால பகவானிடத்துல நம்ம கண்டிப்பா பிரார்த்திக்கணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பக்குவத்தை கொடுக்கட்டும். எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம இதை ரொம்ப டெப்த் இது. ஓகே, ஈவன் பிரேமா மாதாஜி கூட சொல்லுவாங்க, ஐ எம் நாட் எலிஜிபிள் டு
ஸ்பீக் அபவுட் திஸ் கூட சொல்லுவாங்க. இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு டஃப்பான டாபிக் இது. நெக்டர் ஆஃப் டிவோஷன் வந்து சுலபத்துல புரியாது. அதனால இறைவனிடத்திலும் சில பிரபுபாதரிடத்திலுமே நாம பிரார்த்தித்துக் கொள்ளும். இஸ் த எமினன்ட் சிக்ஷா குரு நமக்கு இல்லையா? அவருடைய எழுத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால. அதனால we should pray to him and then படிக்கலாம். தூய பக்தி சேவையினுடைய பண்புகள், அததான் நாம் இந்த இடத்துல படிக்க போறோம். படிங்க. அத்தியாயம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 1, தூய பக்தி தொண்டின் குணநலன்கள். ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 29ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 12-13 கபில தேவர் தமது அன்னைக்கு கூறிய அறிவுரையில் தூய பக்தி தொண்டிற்கான தன்மைகளை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். அன்புசால் அன்னையே, உலக இச்சைகளோ அல்லது தத்வார்த்த யூகமோ இன்றி தமது மனங்களை எப்போதும் எனது தொண்டில் ஈடுபடுத்தும் எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபடும் ஒன்றை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்டு பெறுவதில் ஆர்வமுடையவர்கள் அல்லர். அவர்கள் என்னோடு உன் உரையுளில் வாழ்வதை கூட வேண்டுவதில்லை. பகவானோடு ஒருங்கிணைதல், பரமபுருஷ பகவானுடன் அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது, பகவானின் அதே தன்மைகளை பெறுவது, பகவானிடம் உள்ள அதே செல்வங்களை பெற்று மகிழ்வது மற்றும் பகவானின் துணைவனாக வாழ்வது என்பன 5 வகை முக்தியாகும். புலனின்பத்தை துறந்து ஒரு பக்தன் இந்த 5 வகையான முக்திகளையும் கூட விரும்புவதில்லை. அவன் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதிலேயே திருப்தி, மனநிறைவு அடைகிறான். இதுவே தூய பக்தியின் தன்மையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கபில தேவரின் மேற்படி கூற்றில் தூய பக்தனின் உண்மை நிலையும் பக்தி தொண்டின் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகின்றன. பக்தி தொண்டின் பிற பண்புகள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பல்வேறு சாஸ்திரங்களில் உள்ள ஆதாரங்களை கொண்டு விளக்கப்படுகின்றன. அவர் குறிப்பிடும் தூய பக்தி தொண்டிற்கு உரிய 6 பண்புகள் பின்வருமாறு. தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதீக துன்பங்களிலிருந்தும் உடனே விடுதலை அளிக்கிறது. 2, தூய பக்தி தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்கின்றது. 3, தூய பக்தி தொண்டு தானே ஒருவனை உன்னத இன்பத்தில் ஆழ்த்துகிறது. 4, தூய பக்தி தொண்டு அரிதாகவே எய்தப்படுகிறது. 5, தூய பக்தி தொண்டு உடையோர் முக்திக்கான கருத்தினை கூட இகழ்ச்சியாக கருதுகின்றனர். 6, தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை வயப்படுத்துவதற்குரிய ஒரே வழியாகும். கிருஷ்ணர் எல்லோரையும் வயப்படுத்துபவர் ஆவர். ஆனால் தூய பக்தி தொண்டு அவரையே வயப்படுத்துகிறது. இதன் பொருள் தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை விட உன்னத ஆற்றல் மிக்கதாகும். ஏனென்றால் அது கிருஷ்ணரின் அகச்சக்தியாக விளங்குகிறது. மேல படிக்கட்டுமா மாதாஜி? போற மாதாஜி. இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு இதுவே நிறைய கருத்து. இதுவே ஒரு மணி நேரம் பேசலாம். ஓகே. சோ இனிமே நம்ம இந்த இப்ப ஆல்ரெடி கபில தேவரும் தேவகூதிக்கு இடையில நடக்கக்கூடிய சாங்கிய விலாசசி இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பாகவதத்துல. யாருமே கிளாஸ் மிஸ் பண்ணாம அட்டென்ட் பண்ணுங்க எல்லாருமே. ஓகே. ஏன்னா ஒரு இடத்துல நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா கூட அடுத்து வந்து உங்களுக்கு புரியாது. கண்டினியூஷன் இருக்கணும். ஓகே. சோ இந்த மாதிரி நம்ம இப்போ 26th சாப்டர்ல இருக்கோம். 40th ஸ்லோகமா படிச்சிருக்கோம். 41 வரைக்கும் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? ஹவு ஆக்சுவலி, ஸோ அதாவது ஃப்ரம் த சவுண்ட் த ஈத்தர் இஸ் ஃபார்ம்ட் அண்ட் ஃப்ரம் த ஈத்தர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஷட்டல் சப்ஸ்டன்ஸ் அது ஆக்சுவலி நமக்கு வர்றது, அதாவது டச் இல்லையா? அதுல இருந்து வந்து நமக்கு காற்று, அது அடுத்து வந்து நம்ம வந்து ஃபார்ம் இல்லையா, ஷேப் பாக்குறோம். அடுத்து வந்து இப்ப நம்ம அக்னியை பார்த்திருக்கோம். அடுத்து நமக்கு என்ன வரும்? நமக்கு சுவை இல்லையா, டேஸ்ட் படிச்சிருக்கோம். நீர் வந்து உற்பத்தி ஆகிறது. இது வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம்? மனம் இல்லையா, நறுமணம், அதாவது வாசனை, ஸ்மெல் பண்றது இல்லையா, நுகர்தல், அந்த செயலுக்கு வந்து பூமி வந்து வரும். இப்படி பஞ்சமகா பூதங்கள் ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் ரூபத்துல இருக்கிறது எல்லாமே நாம படிச்சுட்டு வரோம். அதுதான் இப்ப வந்து யாரு கபில தேவர் வந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார் அவருடைய அன்னையான தேவஹூதிக்கு. சோ அப்படியே இந்த 29th சாப்டர் வரும்பொழுது 12-13வது ஸ்லோகத்துல வந்து கபில தேவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மை டியர் மதர், அன்பான அன்னையே, those who are my pure devotees, யார் என்னுடைய தூய்மையான பக்தர்களோ அவர்களுக்கு எந்த ஆசையுமே, பௌதீக லாபத்திற்கான எந்த ஆசையும், அதாவது
ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன், ஞான கர்மாதி சொன்னோம் இல்லையா, இப்பதானே படிச்சோம் நம்ம. அதாவது ஞானத்தினால வரக்கூடிய லாபமோ இல்லை வந்து கர்மத்தினால வரக்கூடிய லாபமோ எதுவுமே அவங்களுக்கு வந்து தேவை கிடையாது. சோ ஹாவ் தேர் மைண்ட்ஸ், அதாவது அவங்களுடைய மனது வந்து எப்படி இருக்கும்னா எப்பொழுதுமே பகவானுடைய திருத்தொண்டில் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்வார்கள். எப்போ நம்ம வந்து அதாவது எல்லா காலகட்டங்களிலுமே நம்ம பகவானை எண்ணிக்கொண்டு நம்முடைய அதாவது எந்த செயலா இருந்தாலும் அவரை எண்ணிக்கொண்டே நம்ம செய்து கொண்டே இருப்போமானால் இந்த பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் எல்லாம் கண்டிப்பா போயிடும். இது 100% நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு அதை உணர்ந்து கூட இருக்கலாம் இல்லையா. 100% நம்ம தூய்மை அடையல, ஆனாலும் அந்த ப்ராசஸ்ல நாமளும் போயிட்டுதான் இருக்கும். அந்த 5% 10% ப்ராசஸ் கூட நம்ம அடைஞ்சிருந்தா கூட அதுலயே நமக்கு வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் மீது அவ்வளவு ஈடுபாடற்ற தன்மையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதெல்லாம் சாதாரணமா நிகழக்கூடிய செயல்கள் தான் இல்லையா. பிறப்பு என்பது எவ்வாறு நிகழ்கின்றதோ மரணம் என்பதும் அவ்வாறுதான் நிகழும் இல்லையா. அந்த ஜீவன் வந்து நல்ல கதி அடையணும்ன்ற அந்த ஒரு பிரார்த்தனை வேண்டும் என்றால் நமக்கு இருக்குமே ஒழிய மரணம் என்பதை கண்டு நாம வந்து கண்டிப்பாக அஞ்ச மாட்டோம். மேலும் வந்து அவர் மரணித்து விட்டாரே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் கூட இருக்காது. எஸ், அன்பு என்பது இருப்பதால் ஐயோ போய்விட்டாரேன்னு நினைப்பேமே ஒழிய அது ஒரு க்ஷணம் அவ்வளவுதான் இருக்குமே தவிர அவர் வேறொரு உடலை ஏற்பதற்காகத்தான் சென்றிருக்கிறார், இல்ல அவரோட நற்கதி அடைவதற்காக சென்றிருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்த பிறகு நாம கண்டிப்பா அதை பற்றி நாம வருத்தம் கொள்ள மாட்டோம். எல்லாருமே இதை வந்து அதாவது ஒரு காலகட்டத்தில் அடைய வேண்டியதுதான் இல்லையா. ஒரு ட்ரம் நிறைய அரிசி இருக்குன்னா மேல இருக்கிற அரிசி இன்னைக்கு உணவாகின்றது, கடைசியில இருக்கிற அரிசி ஆஃப்டர் எ மந்த் இல்லையா. எல்லாமே உணவாகக்கூடியதுதான் இல்லையா. எல்லா ஜீவன்களுமே ஒரு நாள் மரணம் அடையக்கூடியதுதான். ஆனா டைம் மட்டும்தான் வேற. இன்னைக்கு ஒருத்தர் மரணம் அடைந்தால் நாளைக்கு இன்னொருத்தர் அடைய போகிறார். எப்ப அடைவார் என்று நமக்கு தெரியாது இல்லையா. அந்த அரிசி எந்த நாள் உணவாகும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் அது உணவுதான் இல்லையா. அதே போன்றுதான். அதனால் நம்ம அதை பத்தி இந்த அறிஞர்கள் வாழ்ந்தவருக்காகவோ மாண்டவருக்காகவோ என்றைக்குமே அவர்கள் வந்து வருத்தப்பட்டது கிடையாது. ஏன்னா பிறவி எடுக்கக்கூடிய அந்த ஜீவன் மரணத்தை சந்திக்கத்தான் வேண்டும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஒரு முறை மரணம் எய்தியவன் வந்து மீண்டும் பிறவி எடுப்பான் என்பதும் அவர்களுக்கு தெரியும் இல்லையா. ஒன்று மோட்சம், இல்லை என்றால் பிறவி. அவன் எந்த மாதிரி பிறவி எடுப்பான் என்பது அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவார். இந்த உண்மையை அறிந்த பிறகு நாம கண்டிப்பா நம்ம வந்து பக்குவத்தை வந்து அடைகின்றோம். அதற்காக நான் பக்குவம் அடைஞ்சிட்டேன், நம்ம எங்கேயாவது ஒரு மரணம் இருக்கக்கூடிய வீட்டுல போயிட்டு நம்ம வந்து ஏன் அழறீங்க, இதெல்லாமே ஒரு வாட்டி பிறக்கத்தான் போறோம், வாழதான் போறோம்ன்ற தத்துவம் எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. தட் இஸ் ராங். ஓகே. சோ ஏன்னா இந்த நிலையில பக்குவம் அடைந்தவர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த லெவல்ல இல்லாதவங்க கிட்ட போய் நாம இந்த தத்துவத்தை எல்லாம் சொல்லக்கூடாது. மாதாஜி இப்படிதான் கிளாஸ்ல சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் அது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அவங்க எப்படி வந்து ஒரு உத்தம அதிகாரியா இருந்தாலும் மத்தியம அதிகாரி லெவலுக்கு வந்து இறங்கி வந்துதான் வந்து பக்தர்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது மாதிரி நாம ஒரு லெவல்ல இருந்தாலும் கூட அங்க இருக்க சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய லெவலுக்கு நாம இறங்கி போய் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு நாம அட்ஜஸ்ட் ஆயிடணும். ஓகே. சோ இந்த மாதிரி எங்கேயும் செய்திடாதீங்க. எஸ், ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும், அந்த ஆத்மாவுக்காக நீங்க 1 மாலை 2 மாலை எக்ஸ்ட்ராவா பிரார்த்தனை பண்ணுங்க. அது இறைவனுடைய பாதத்தை அடையட்டும்னு பிரார்த்திங்க. அது பெஸ்ட். அதுதான் நீங்க செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன். ஆனா அதை நீங்க வெளியே சொல்ல வேண்டாம். கோ அண்ட் அட்ஜஸ்ட் வித் தெம். அவங்க அழறாங்கன்னா நீங்களும் வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு அழ முடிஞ்சா நீங்க அழுங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா வி ஷுட் ஆல்வேஸ் கெட் அவுட் ஆஃப் தட். அதனாலதான் அந்த காலகட்டத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப கூட வில்லேஜ்ல யாராவது மரணித்து விட்டால், சோ கணவன் இறந்து விட்டா அந்த மனைவி இடத்துல காலையில வந்து அழுவாங்களாம். பிகாஸ் இட் ஹாஸ் டு கம் அவுட் எவ்ரிதிங். அதெல்லாம் நமக்கு வந்து பாடியில வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர். ஏன்னா அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். எப்ப அந்த பக்தி தளத்துல இல்லையோ இல்லையா, பக்குவமான தளத்துல இல்லையோ அப்ப நம்ம பௌதிகவாதியாக தான் இருப்போம் இல்லையா. அந்த பௌதிகவாதிக்கு எல்லாமே ப்ரெஷர் தான். அப்ப அந்த ப்ரெஷர் எல்லாம் வெளியே வந்துதான் ஆகணும். அதுக்காக தான் அது வந்து தே ஆல் கம் அவுட் ஆஃப் தட். சோ அந்த காரியம் ஆகிற வரைக்குமே காலையில வந்து அழுவாங்களாம். சோ ஏன்னா எதற்குன்னா தட் இஸ் த வே ஆஃப் கிரீஃபிங். அதாவது துக்கத்தை எவ்வாறு அனுஷ்டிக்கிறது என்பது அவ்வாறு. ஆனால் எல்லாருமே பக்குவமானவர்கள் கிடையாது இல்லையா. 99% 95% வந்து பக்குவமற்ற தன்மையில தான் இருப்பாங்க. எங்கேயோ ஒரு 5% தான் வந்து பக்குவமானவர்களா இருப்பாங்க. அவங்க ஓகே பேலன்ஸ் ஆயிடுவாங்க. ஆனா அதே மாதிரி எல்லார் இடத்துலயுமே நாம 2021 வரைக்கும் அப்படிதான் இருந்தோம் மாதாஜி. மாறி இருக்கும். கரெக்ட். ஆனா நீங்க இப்படி பக்குவமானதை வந்து நீங்க பக்குவம் ஆகாதவங்கிட்ட போயிட்டு நீங்க எதிர்பார்க்க கூடாது. புரிஞ்சுதுங்களா. சோ நீங்க அவங்களுடைய லெவலுக்கு இறங்கிதான் நீங்க வந்து செய்யணுமே ஒழிய நாம ஹையஸ்டா இருக்கிறவங்க கீழே இறங்கி வந்துடலாம்.
இல்லையா? ஆனா கீழே இருக்கிறவங்களால மேல டக்குன்னு வர முடியாது. இது நமக்கு தெரியுது இல்லையா? நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க அடுத்தவங்க புரிஞ்சுக்கல. அவங்க சொல்லுவாங்க, அது அந்த அம்மா என்ன அப்படி பண்ணுது, என்னதான் சாமி கும்பிட்டாலும் இப்படி பேசுதே அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பக்தி பிளாட்ஃபார்ம் பத்தியான உண்மையை தெரியாது. அவங்களுக்கு உணர்ந்தறிய அது அவங்க தப்பு கிடையாது. தட் இஸ் ஹவ் அவங்களுடைய கர்ம பலன், அவங்க அதை எவ்வாறு அப்ரோச் பண்றாங்க, எவ்வாறு செயல்பாடு பத்தி அவங்க அவங்க ரொம்ப ப்ரௌடா இருக்காங்க அப்படின்னு பேசுறாங்க மாதாஜி. ஏன் தெரியுமா? அது ஏன்னா நம்ம அதை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. we should control. நம்ம வந்து ஆன வரைக்குமே வந்து சைலண்டா இருக்க பழகிக்கணும். ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். யார்கிட்ட இந்த தத்துவத்தை எடுத்துரைத்தால் அவர்கள் கேட்டு, அதனாலதான் 4 type of people வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பக்தி அற்றவர்கள், பக்தி என்பது என்ன என்பதை தெரிந்து கொண்ட பிறகு கூட அதை வந்து பரிபாலிக்காமல் இருக்கக்கூடியவங்க இல்லையா, நாத்திகவாதிகள், இவங்க கிட்ட எல்லாம் இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்க வேண்டான்னு பகவானே சொல்லியிருக்கார் பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நாம அந்த ஆங்கிள் இருந்து அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணவே கூடாது. we should go to their level. அவங்க லெவல்ல இருந்து நம்ம அவங்களுக்கு தகுந்தது என்னவோ அதுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் தான் நம்ம வந்து we should give the option. நம்ம லெவல்ல இருந்து அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கவே கூடாது. அது மிக மிக தவறானது. சோ இந்த 5 types of முக்திஸ் இல்லையா, சாயுஜ்ய முக்தி, சாரூப்யா, சாலோக்கியா இல்லையா, சோ ஹாலோக்கியா, இதெல்லாமே இருக்கு. சோ பகவானோட இணையிறது சாயுஜ்ய முக்தி இல்லையா, இதுதான் லீஸ்ட் இருக்கிறதுலயே வந்து. அண்ட் தென் டு லிவ் வித் த சுப்ரீம் லார்ட் as on the same planet. பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோகம் வைகுண்டத்திலேயே பகவானோட இருக்கக்கூடிய முக்தி பெற்ற ஆத்மாக்கள், சோ அதாவது மோட்சத்தை பெறக்கூடியவர்கள். டு ஹாவ் சேம் ஃபீச்சர்ஸ், பகவானுடைய கண்கள் இல்லையா, அவருடைய புலன்கள்ல ஏதோ ஒண்ணு நமக்கு கொடுக்கறது, அப்படி சாரூபியம் இல்லையா. சாலோக்கியம் என்பது அங்கே இருக்கிறது, சோ அந்த தளத்திலே இருக்கிறது, பகவான் இருக்கக்கூடிய நித்தியமா வாசம் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறது, இது சாரூபம். அடுத்து டு என்ஜாய் த சேம் ஆப்புலன்ஸ் ஆஃப் த லார்ட், பகவானுடைய வைபவங்கள் இருக்கிற மாதிரி நாமளும் அதே வைபவங்களை பெறும், சாஷ்டிக் இல்லையா. அண்ட் டு லீவ் ஆஸ் அ கம்பேனியன் ஆஃப் த லார்ட், அதாவது பகவானுடைய அவருடைய சகாக்கள்ல ஒருத்தரா இருக்கிறது இல்லையா, சாமீபியா. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்ரீசுக்திகள், ஆழ்வார்கள் எல்லாமே ஸ்ரீசுக்திகள் இல்லையா. சோ அவங்க எல்லாருமே என்னது, கம்பேனியனா இருக்கிறது அங்க இல்லையா. லக்ஷ்மி தாயார் வந்து கம்பேனியனா இருக்காங்க, மகாலட்சுமி தாயார் இப்படி. சோ டிவோட்டி வாட் டு ஸ்பீக். ஆனா ஒரு பக்தன் வந்து இந்த 5 விதமான இதையுமே வந்து தேவையே கிடையாது அவர். சோ அதெல்லாம் அவங்க வந்து எதிர்பார்க்கவே மாட்டாங்க. சோ doesn't even want. சைத்தன்யா பிரபுவும் அதே பில்வமங்கல தாக்கூரும் 2 பேரும் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. ஆமா, ஏன் அதெல்லாம் தேவையே இல்லை. சிஷ்டாஷ்டகத்துல சைத்தன்ய மகாபிரபு 4th ஸ்லோகம் அதுதான் சொல்லியிருக்கேன் இல்லையா. வில்வமங்கல தாகூர் வந்து என்னுடைய டோர்லயே காத்துட்டு இருக்கு முக்தி, எவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கு, நான் அதை வேண்டான்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. பகவானுக்கு எப்பவுமே திருத்தொண்டு புரியறது போறோம். நான் அது நரகமாக கூட இருக்கட்டும், நான் வந்து எங்க வேணாலும் இருப்பேன். அதனால பூமியா மேலோகமா அதெல்லாம் நமக்கு தேவை. இது ஹையஸ்ட் லெவல் ரியலைசேஷன், இது எல்லாருக்குமே வராது இல்லையா. அந்த குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றார், பகவானே என்ன நீங்க வாசல்ல வந்து நின்னா கூட வீட்டு கதவை வந்து தட்டினா கூட எனக்கு அந்த முக்தி வேண்டாம். கரெக்ட். அப்படிப்பட்ட ஒரு பக்தி நிலை, பரவச நிலை நாம பார்க்கின்றோம் இல்லையா. பாகவதத்துல வந்து ஒரு தூய பக்தனுடைய நிலை என்ன பற்றி இந்த பிரைமரி, அதாவது முதன்மையான அந்த குவாலிட்டிஸ் என்னன்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுல சிலது வந்து ஸ்கிரிப்சர்ஸ் பேஸ்டு 6 விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இது வந்து நம்ம உணரணும். இப்ப நம்ம வந்து வி ஷுட் ரியலைஸ், பக்தியை பற்றி ரியலைஸ் பண்றதுதான் பக்தி ரசாமிரத சிந்து. ஓகே, ஒருவர் வந்து பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது அவருடைய இந்த உலகாயுத துன்பங்கள் எல்லாமே இமீடியட்டா வந்து நிற்கும். அதுதான் வந்து தூய பக்தி சேவை அடைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். எது வரைக்கும் நமக்கு உலகாயுத துன்பங்கள் இருக்கின்றதோ இன்னும் தூய பக்தி சேவையை அடையலன்னு அர்த்தம். அப்பயே நம்ம இம்மீடியட்லி இட் வில் ரிலீவ் ஃப்ரம் ஆல் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல் ரிஸ்டர்ஸ். புரியுதுங்களா. அடுத்து வந்து எல்லா மங்களகரமான நிலை எல்லாமே துவங்குவதற்கான காலகட்டம் என்பது ஒருவர் வந்து தூய பக்தி சேவையில நிலைக்கும் பொழுதுதான் இல்லையா. சோ பிரபுபாதரே எடுத்துக்கலாம் நம்ம இல்லையா. அவர் வந்து எல்லாத்தையுமே, அவருடைய செல்வம் எல்லாமே போய் இல்லையா, பிசினஸ் எல்லாம் முடங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபாரின் போனார். எதுவுமே இல்லாத நிலையில ஒரு 40-60 ரூபாய் வந்து கையில வச்சுட்டு இல்லையா, ஒரு ட்ரங்க் பெட்டியில வந்து பகவத்கீத புக்கு அதை மட்டும் தான் எடுத்துன்னு போனார் இல்லையா. சோ எதுவுமே இல்லாத நிலையில போனார். ஆனா அங்க போன பிறகு
அவருடைய பக்தி சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆஸ்பீஷியஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 108 கோயில்கள் எல்லாம் நிர்மாணம் பண்ணார் இல்லையா, ஜிபிசி எல்லாம் ஃபார்ம் பண்ணார். இன்னைக்கு கூட நல்ல விதத்துல இயங்கின்னு இருக்கு. சோ எல்லா மங்களங்களுமே வந்து உருவானது. எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம வந்து வி ஷுட் கோரிலேட், நம்ம இது வரைக்கும் படிச்சதை வச்சு நாம அதை நினைத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கலி வந்து ஆழ்ந்தா தெய்வீகமான ஆனந்தத்துல வந்து ஒருத்தர் வந்து நிலைநிறுத்தும். நமக்கு ஆத்மால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி உன்னதமான நிலையை வந்து உணர்றதுக்கு பக்தியில நம்பி இருப்பது, பஜன்ஸ் ஈடுபட்டு நம்மளையே மெய்மறந்து பஜன்ஸ்ல இருப்போம் பாருங்க, தட் இஸ் கால்ட் அஸ் டிவைன் பிளஷர், டிரான்சென்டல் பிளஷர். அந்த ஒரு நிலையை வந்து தூய பக்தி சேவை தான் கொடுக்கும். தூய பக்தி சேவை வந்து அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது. ஏன்னா வி கேன் பர்ச்சேஸ் கிருஷ்ணா இல்லையா. அதாவது நாம பகவானை பார்த்து நாம ஈர்க்கப்பட்டு பகவான்கிட்ட போகணும். ஆனா பகவான் நம்முடைய தூய பக்தியை பார்த்து அவரே நம்ம இடத்துல வந்துடுவார். ஆனால் இட் இஸ் நாட் ஈஸி டு கெட் த தூய பக்தி சேவை என்பது மிக மிக அரிது இல்லையா. மேலும் இந்த தூய பக்தி சேவை வந்து இட் வில் லிபரேஷன், முக்தியை கூட வந்து வேண்டாம், அது ஒரு பெரிய முக்தினால என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. இட் வில் அது தேவையே இல்லை, அவ்வளவு பெரிய மகிமையே கிடையாது அப்படின்னு நினைக்க வைக்கும் முக்தி என்பது. அடுத்து தூய பக்தி சேவை வந்து மீன்ஸ் இட் வில் அட்ராக்ட் கிருஷ்ணா. சோ ஒருத்தர் வந்து தூய பக்தி சேவை செய்யறாங்கன்னாக்கா பகவான் அவரிடத்தில் வந்து ஈர்க்கப்பட்டிருக்கின்றான்னு அர்த்தம் இல்லையா. சோ இதெல்லாம் தான் குவாலிட்டிஸ். சோ கிருஷ்ணா இஸ் ஆல் அட்ராக்டிவ். நம்ம பகவான் தரப்பில் ஈர்க்கப்படுகின்றோம். ஆனால் நம்முடைய தூய பக்தி சேவை நம்மள நோக்கி பகவானை வந்து ஈர்க்கின்றது. அதனால பகவான் நமக்கு தரிசனம் கொடுக்கலையே நம்ம பகவானை தேடி போக வேண்டியதில்லை. பகவான் நம்ம கிட்ட தேடி வர மாதிரி நம்முடைய பக்தி சேவையை நாம மாற்றி அமைத்துக் கொள்ளணும். So that is the highest. This means that pure devotional service is even transcendently stronger than Krishna itself. அதாவது pure devotional service is more than Krishna itself because it is the Krishna's internal potency இல்லையா, ஸ்பிரிச்சுவல். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தெய்வீகமான நிலையில செய்யக்கூடிய சேவை அது. அப்போ அது பிளஷர் பொட்டன்சி, அதுதான். அதனால பகவானே வந்து ஈர்க்கப்பட்டு விடுகின்றார். ஐ திங்க் தேர் வாஸ் ஒன் இதே மாதிரியான இந்த ஸ்டோரி இல்லையா. ஐ திங்க் பேயாழ்வார், பூதத்தாழ்வார், இந்த உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். டோன்ட் ஃபீல் பேட், நான் இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்றேன்ட்டு. அதாவது எல்லாரும் ஒரு இடத்துல வந்து தங்குவாங்க.